Hare Krishna, everybody. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnanati Mirandasya Jnananjana Shalakya Sakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manobhishtam Stapitam Yena Bhutale Swaim Rupa Kadamayam Tadasma Bhatantiham He Krishna Karuna Sindho Deenabandho Jagatpade Gopesha Gopika Kanta Radha Kanta Namostude तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चायते देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा dear all devotees. I welcome you all to the day 2 session 2 க்கு நான் உங்க எல்லாரையுமே வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பகவத்கீதை சாப்டர் 2 பார்க்க போறோம். ஓகேவா? நேத்தி கிளாஸ்ல நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, நம்ம வந்து பகவத்கீதை எதுக்காக படிக்கணும், அப்புறம் ஏன் பகவத்கீதை ஆசிட்டிஸ் பார்க்கணும். ஓகேவா? இந்த இஸ்கான்ல நம்ம படிக்கிறோம். இதுல வந்து நம்ம வந்து ஆசிட்டிஸ் அப்படிங்கிற புக்கை ஏன் ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா சீத பரம்பரை பகவான் என்ன சொன்னாங்களோ அதை வழி வழியா கடத்திக்கிட்டு வர்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆத்தென்டிகேட்டட் சீடர்கள் மட்டும்தான். ஓகேவா? ஸோ நம்மளோட இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரியா யாரு அப்படின்னா பிரபுபாதா. அவங்க 32வது ஆச்சாரியா. அவங்களுக்கும் அவங்களோட ஒரு குருவும் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அவங்களோட முன்னாடி குரு வந்து பகவான் கிட்ட இருந்து வந்த அந்த செய்திகளை கடத்தி வரப்பட்டது. சோ நமக்கு கிடைச்ச செய்திகள் எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் நேரடியா அவங்க வாயால சொன்ன அந்த விஷயங்கள் தான் நமக்கு வருதோ தவிர மற்றவங்களோட மன கற்பனையோ அந்த அனுமானத்தையோ சார்ந்து எழுதப்பட்டது கிடையாது. அதனாலதான் இந்த பகவத்கீதை ஆசிட்டிஸ் படிக்கணும்னு நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். அப்புறம் ஒன் மோர் திங், இதுல வந்து இந்த செஷன், இந்த 18 நாள் செஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் இந்த பகவத்கீதையை பத்தின ஒரு ஞானத்தை கொடுக்கணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து பேசிக்கா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதுதான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா டைம் கன்ஸ்ட்ரைன்ட்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அதுல இம்பார்ட்டன்ஸ் ஸ்லோகாஸ் எல்லாம் மட்டும் எடுத்துதான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா இந்த இனிஷியல் ஸ்டேஜ் உங்களுக்கு நாங்க கொடுத்துருப்போம். ஃபர்தரா நீங்க இன்னும் கொஞ்சம் இந்த நாலேஜை டீப்பா நீங்க போகணும். இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிட்டோம்ல, இனிமேல் எங்கேயுமே நிறுத்த மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், டுவர்ட்ஸ் நம்ம எங்க போய் நம்மளோட கோல் ரீச் பண்ற வரைக்கும் நம்மளோட அந்த பாதைங்கிறது போய்கிட்டே தான் இருக்கும். சோ பகவானோட திருவடி பாதத்தை சேர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரயாணத்தை தொடர்ந்துகிட்டே இருக்கணும். அப்ப லெவல் 2, 3, 4 நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்க முன்னேறி போகலாம். அதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா குவிஸை நீங்க முடிக்கணும். குவிஸ் முடிச்சு சர்டிபிகேட் நீங்க வாங்கினீங்க அப்படின்னா லெவல் 2க்கு போகலாம். ஸோ சர்டிபிகேட் வாங்குறதுக்கோ அல்லது குவிஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கோ உங்களுக்கு என்ன மாதிரியான ஹெல்ப் தேவைப்பட்டாலும் நீங்க நம்மளோட அட்மின்ஸை நீங்க அணுகலாம். அதையும் நேத்தி பிரபு அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க. இன்னொன்னு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்ன பார்த்தோம் அப்படின்னா பகவத்கீதையோட சாப்டர் 1. ஓகேவா? சாப்டர் 1 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மகாபாரத போர் மகாபாரதம் அந்த கதை. அதோட டெய்ல் எண்ட்ல என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா போர்க்களம். அதுதான் போர் நிகழ்வு தான் வந்து மகாபாரதத்தோட எண்டு. அதுதான் வந்து பகவத்கீதையோட ஸ்டார்டிங்கா இருந்தது. அங்க வச்சுதான் பகவான் வந்து கீதையே பேசினாங்க அர்ஜுனன் கிட்ட. அர்ஜுனனுக்கு வந்து அந்த ஒரு ஃபர்ஸ்ட் அந்த தெளிவு இருந்தது, சண்டை போடணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா அவங்க அந்த காட்டு வனவாசம் முடிச்சுட்டு அப்புறம் அஞ்ஞானவாசம் முடிச்சுட்டு அவங்க எல்லாரும் இங்க வந்து ஒரு இடமா ஒண்ணு கூடி அஸ்தனாபுரத்துல அங்க அவங்க ஆட்சி செய்ய வேண்டிய அந்த ஆட்சி பீடத்தை அவங்க கேட்கணும் அப்படின்னு நினைக்கும் போது யுதிஷ்டிரர் என்ன சொன்னாரு அப்படின்னா கிருஷ்ண பகவான்கிட்ட தன்னுடைய சார்பா பாண்டவர்களோட சார்பா நீங்க போய் திருதராஷ்டிரன்ட்ட பேசுங்க, பேசி நமக்கு வர வேண்டிய அந்த பங்கு வாங்கி கொடுங்க, ஃபுல் ராஜ்யம் எங்களுக்கு கிடைக்கணும், அதான் ரைட்ஸ். அப்படி இல்லை அப்படின்னா அதுல பாதி ராஜ்யம் எங்களுக்கு கொடுங்க, நாங்களும் ஆட்சி பண்றோம் அப்படின்னு கேட்க சொல்லி சொன்னாங்க. அப்படி அவங்க அதுக்கு தரத்துக்கு மறுத்தாங்க அப்படின்னா 5 ஊர்களையாவது கேளுங்க, அதுவும் இல்லை அப்படின்னா 5 கிராமங்கள், அதுவும் இல்லைன்னா 5 வீடு. ஓகேவா? இந்த மாதிரி வந்து எப்படின்னா ஒரு சமாதானமா போயிடணும் அப்படின்னு யுதிஷ்டர் நினைச்சாங்க. இதை வந்து பகவான் கிருஷ்ணர் டைரக்டா இந்த நியூஸை எடுத்துட்டு நேரம் அஸ்தினாபுரம் போல மத்த தம்பிங்கள்ட்ட திரௌபதி கிட்ட எல்லாம் பேசணுங்கிறதுக்காக வராங்க. அப்ப பீமன் என்ன சொல்றாங்க, ஆஹா என்ன அண்ணா இப்படி சொல்லிட்டாங்களா, நம்ம வந்து போட்ட சபதம் என்ன ஆறுது, நான் என்ன சொன்னேன், துரியோதனோட தொடைய பிளந்து உன்னோட ரத்தத்தை குடிப்பேன்னு நான் சொல்லியிருக்கிறேன், என்னோட சபதம் வேஸ்டா போயிடும். திரௌபதி என்ன சொல்றாங்க, நான் என்னோட அவிழ்த்து விட்ட கூந்தல நான் வந்து துச்சாதனோட ரத்தத்தை போட்டு அதை வாஷ் பண்ணிட்டு தான் நான் தலை முடிவேன்னு நான் சொல்லியிருக்கிறேன், அது என்ன ஆகுறது.
அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் சொல்றாங்க நான் போட்டு சபதம் என்ன ஆறுது அப்படின்னு. அர்ஜுனனும் சொல்றாங்க நானும் சபதம் மேற்கொண்டேன், துரியோதனன் இவங்க எல்லாரையும் சகுனி எல்லாரையும் நான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சபதம் மேற்கொண்டேன், அதனால கண்டிப்பா என்ன தேவை, போர் வேணும் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் அதுல ரொம்ப உறுதியா இருந்தாங்க. உறுதியா இருந்த அர்ஜுனனுக்கு போர்க்களத்துல வந்தோன்னு என்னாச்சு, நேத்தி பார்த்தோமா, அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு டிட்டர்மைண்டா இருந்தாங்க. போர் களம் காணணும், நம்ம வந்து வெற்றி பெறணும். வெற்றி பெறதுக்கான ரீசன்ஸ் அவ்வளவும் அங்க இருக்குது அவங்களுக்கு. மொத்தம் 9 ரீசன்ஸ் நேத்தி நம்ம பார்த்தோம். அவங்களோட தேர் அக்னி பகவான் கொடுத்தது, அவங்க கையில வச்சிருந்த காண்டீவம் பாசுபதாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து சிவபெருமான் கொடுத்தது. அப்புறம் தேர் கொடியில யார் இருக்கா, ஆஞ்சநேயர் இருக்கிறாங்க. அப்புறம் கூடவே பகவான் இருக்காங்க, ரிஷிகேஷர். பகவான் இருந்தாங்கன்னாலே காடஸ் லக்ஷ்மியும் அங்கே கூட இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்க ஃபார்ச்சூன் காடஸ், அதிர்ஷ்ட தேவதை அவங்கதான். ஓகேவா. அப்புறம் வேற என்னென்ன இருந்தது, அவங்களோட பாஞ்சஜன்யம், அவங்களோட சங்கு இருந்தது. அந்த மாதிரி நிறைய விஷயம். இது ஆரம்பிச்சதை போர்க்களத்துல அவங்க போர்க்களமே வந்து என்ன அப்படின்னா தர்மக்ஷேத்திரம்னு சொன்னோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துலதான் போர் நடந்தது. அப்புறம் அந்த போர் ஆரம்பிச்சதுல அந்த ஃபர்ஸ்ட் டே என்ன அப்படின்னா ஏகாதசி, மோட்சத ஏகாதசி. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஆஸ்பீஷியஸ் டே. ஸோ இந்த மாதிரி பல பாசிட்டிவ் ரீசன்ஸ் இருக்குது அர்ஜுனன் சைடு வின் பண்றதுக்கு. இவ்வளவு இருக்கு, பகவான் கூடவே இருக்கிறாங்க. இத்தனையும் இருந்து கூட அர்ஜுனனுக்கு என்ன வந்துருச்சு அப்படின்னா கலக்கம் வந்துருச்சு. எப்ப இந்த சேனைக்கு நடுவுல கொண்டு போய் தேர நீங்க நிறுத்துங்க, நான் வந்து 2 சைடும் வெல் ஆர்கனைஸ்டு, 2 பக்கம் சேனைகளும் வந்து கம்ப்ளீட்டா ஆர்கனைஸ் பண்ணி போருக்கு தயாரா வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல நான் வந்து இந்த சேனைக்கு நடுவுல நின்று நான் பார்க்கணும் அப்படின்னு அவங்க பிரியப்பட்டதுனால பகவான் கொண்டு வந்து தேரை நடுவுல நிறுத்துறாங்க. நிறுத்தின உடனே அர்ஜுனன் கண்ணுல கண்ட காட்சி என்ன அப்படிங்கறத நம்ம சாப்டர் 1 பார்த்தோம். அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனனின் கவலை, அதாவது போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். சரியா, படைகளை எல்லாம் கவனிக்கிறாங்க. கவனிச்ச உடனே அதுல என்ன, மகாரதர்கள் எல்லாரும் முன்னாடி வரிசையா நிக்கிறாங்க. யார் யாரெல்லாம் நிக்கிறாங்க, தாத்தா பீஷ்மர் நிக்கிறாங்க, குரு துரோணாச்சாரியர் நிக்கிறாங்க, குரு கிருபாச்சாரியர் நிக்கிறாங்க, மாமா அண்ணா எல்லாரும் யாரு அப்படின்னா இவ்வளவு நாள் இவங்களோட ஒன்னா பழகினவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி பீப்புள், ரிலேட்டிவ்ஸ், இத்தனை பேர் நிக்கிறத பார்த்தோன்னா அர்ஜுனனுக்கு என்ன வந்துருது, தான் ஒரு சத்திரியன், தான் போர் புரியணும், தன்னுடைய கடமை அதுதான் அப்படிங்கிற அந்த விஷயத்தையே அவங்க கம்ப்ளீட்டா என்ன பண்ணிடுறாங்க, மறந்துடுறாங்க. மறந்துட்டு மனக்கலக்கம்ங்கிறது வந்துருது. எதனால, இரக்கத்தின் மேலிட்டால். அப்ப இரக்கம் இருக்கு, சுப்ரியனுக்கு இரக்கம் இருக்கக்கூடாதுன்னு இல்ல, எல்லாருக்கும் எல்லா விதமான குணங்களும் இருக்கும். குணங்களுக்கு கட்டுப்பட்டுதான் நம்ம எல்லாருமே இந்த இடத்துல உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனாலும் கூட போர்க்களம் அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா இரக்கம்ங்கிறது தேவையில்லை. ஏன்னா அவங்க சத்திரியனுக்கு விதிக்கப்பட்ட கடமையை அவங்க முடிக்கணும் அப்படின்னா அந்த செயலை அவங்க செஞ்சுதான் ஆகணும், வீரத்தை நிலைநாட்டணும். ஆனா அந்த இடத்துல எது அவங்களை வந்து தடுக்குது, எது இந்த மாதிரி பேச வைக்குது அப்படின்னா பகவானுடைய அந்த மாயா சக்தி. இப்பதானே இந்த மாதிரியான சுச்சுவேஷன் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாதான் அர்ஜுனனோட குழப்பம் எல்லாம் என்ன, அர்ஜுனன் எப்படி எல்லாம் மனம் கலங்கினாங்க அப்படிங்கறதெல்லாம் வெளியில வரும். அவங்க கேள்வியெல்லாம் கேட்க கேட்கதான் பகவான் என்ன செய்ய முடியும், அவங்களுக்கு ஞானத்தை கொடுக்க முடியும். ஏன்னா அர்ஜுனன் வந்து எல்லாம் தெரிஞ்சவங்க தான். ஓகேவா. அவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சாலும் கூட இன்னுமே ஃபர்தரா அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஞானம்ங்கிறது நிறைய இருக்குங்கிறதுனால பகவான் அந்த ஒரு குழப்பத்தை அர்ஜுனனுக்கு கொடுத்தாங்க. அர்ஜுனனுக்கு மட்டும் அந்த பகவத்கீதையை அவங்க உபதேசம் பண்ணல, நம்ம எல்லாருக்கும் அது மூலமா எனக்கு வந்து ஞானம் கிடைச்சது. ஓகேவா. சோ ஃபர்ஸ்ட் ரெடியா இருந்த அர்ஜுனன் போர்க்களத்துல இந்த இடத்த பார்த்த உடனே, சேனைகளுக்கு நடுவுல கொண்டு போய் ரதத்தை நிறுத்தி அவங்க பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து மனக்கலக்கம் வந்துட்டு அவங்க என்னெல்லாம் சொல்றாங்க, என்னுடைய வாய் உலர்கிறது, அப்புறம் உடல்லாம் நடுங்குகிறது, என்னோட ஸ்கின் எல்லாம் எரியுது, நிறைய சிம்டம்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால என்னால கை நடுங்குகிறது, அதனால என்னால போரிட முடியாதுன்னு திங்ஸ் எல்லாம் கீழே போட்டுட்டு அவங்க உட்கார்ந்துடுறாங்க சரியட்ல. இதோடதான் நிக்குது அப்படின்னு சொல்லி சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன் சொல்லி முடிச்சாங்க. இது சாப்டர் 1. ஓகேவா. இப்ப இது வரைக்கும் என்ன பண்ணல அப்படின்னா அர்ஜுனன் சொன்ன எல்லா விஷயங்களையும் பகவான் வந்து நீ சொல்லு சொல்லுன்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு விஷயமா இவங்க கொடுக்குறாங்க 5 ரீசன்ஸ் ஐ நாட் டு ஃபைட். ஏன் நான் சண்டை போட மாட்டேங்கிறதுக்கான 5 ரீசன்ஸை கேட்டுக்கிறாங்க. அந்த 5 ரீசனுக்கான பதில தான் பகவான் இப்ப வந்து செகண்ட் சாப்டர்ல சொல்ல போறாங்க. ஓகேவா. இப்ப நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டு சாப்டர் 2 நம்ம போலாம். ஹரே கிருஷ்ணா. दुर्गा माता जी स्क्रीन தெரியுதா? हरे कृष्णा. Yes Mataji. हरे कृष्णा Mataji. Clear is Mataji. இப்ப அத்தியாயம் 2 பகவத்கீதையின் சுருக்கம். இதுதான் வந்து செகண்ட் சாப்டரோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கீதையின் சாராம்சம். இதுல வந்து பகவத்கீதை ஃபுல்லா பகவான் என்ன சொல்லணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாமே இந்த செகண்ட் சாப்டர்லயே சொல்லியாச்சு. நமக்கு வந்து எல்லா விதமான தத்துவங்களும் இதுலயே வந்துடும், எல்லா விதமான ஞானங்களும் இதுலயே வந்துடும்.
அது எல்லாத்தோட சுருக்கமா தான் நம்ம இந்த செகண்ட் சாப்டர் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர் இது, ரொம்ப முக்கியமான சாப்டர். இந்த சாப்டருக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி முக்கியமா ஒரு விஷயம் நம்ம பகவத்கீதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 5 விஷயங்கள். இது வந்து பகவத்கீதை எதை பேச போகுது உங்க 5 விஷயம் நமக்கு தெரிஞ்சுதுன்னு அப்படின்னா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும், மத்த சாப்டர்ஸ் எல்லாத்தையும் நம்மளால விளக்கமா பார்க்க முடியும், புரிஞ்சுக்கவும் முடியும் உங்களால. அந்த எந்த 5 சப்ஜெக்ட் மேட்டர்ஸ பகவத்கீதை டீல் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈஸ்வரா. ஈஸ்வரன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். ஓகேவா? பகவான். ஏன் அப்படின்னா அவங்கதான் பரம ஆளுநர், அவங்கதான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட். அவங்கதான். அவங்க கிட்ட இருந்து அவங்க விடுற மூச்சு காற்றுல இருந்து தான் என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பல கோடி அண்டங்கள், எல்லா பிரபஞ்சங்களும் அவங்கள்ட்ட இருந்துதான் வெளியில வருது. சோ அது ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரைம் யாரு அப்படின்னா சோல் ப்ரொப்ரைட்டர் யாரு அப்படின்னா பகவான் ஈஸ்வரன், அவங்க முதல். அடுத்தது என்ன அப்படின்னா ஜீவா. ஜீவா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் தான். லிவிங் என்டிட்டிஸ் எல்லாருமே, உயிர்வாழிகள் எல்லாருமே, மனிதர்கள்னு மட்டும் இல்ல, உயிருள்ள அனைத்து ஜீவன்களும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவா அப்படிங்கிற இடத்துல வருவாங்க. அவங்க எல்லாம் யாரு அப்படின்னா பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்தவங்க. வி ஆர் ஆல் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் பகவான். ஓகேவா? இப்ப பகவான் வந்து ஒரு ஃபுல் சொரூபம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட குவாலிட்டியை கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு நம்ம எல்லாம் அவங்க வந்து பிரிஞ்சு வந்திருக்கோம். வி ஆர் பிராக்மெண்ட்ஸ் ஆஃப் ஹிம். அவங்க இருக்காங்க அப்படின்னா முதற் கடவுளா அவங்க இருக்கிறாங்க. அவங்களோட குவாலிட்டியில இருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நம்ம எல்லாரும் வந்திருக்கிறோம். அவங்கள வந்து விபு ஆத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களை அளக்கவே முடியாது. விஸ்வரூப தரிசனம் பார்க்கும்போது தெரியும் நமக்கு. 11th சாப்டர் வரும்போது பாப்பீங்க பகவானோட எண்ணற்ற ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையும் அவங்க சொல்லுவாங்க, அவங்க காட்டுவாங்க, விஷுவலா காட்டுவாங்க. ஓகேவா? அப்ப நமக்கு தெரியும் அவங்க எப்பேற்பட்ட ஒரு ரூபத்தை உடையவர்கள் அப்படின்னு. அப்படி ஒரு விபு ஆத்மாவா இருக்கவங்கள்ட்ட இருந்து குட்டி குட்டியான அணுக்களா நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். சோ அவங்கள விபு ஆத்மா அப்படின்னு சொன்னோம்னா ஜீவாத்மாவை நம்ம எல்லாரும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அணு ஆத்மா. அப்ப அவங்கள்ட்ட தானே வந்திருக்கோம் அப்படின்னா அவங்களோட குவாலிட்டி நம்மள்ட்ட இருக்குமான்னு கேட்டா எஸ், வி ஆர் ஹேவிங். ஓகேவா? அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாமே என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்டயும் இருக்கும். ஆனா எவ்வளோண்டு இருக்கும், ரொம்ப குட்டியா. ஏன்னா நம்மளே அணுதான், அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த பிராக்மெண்ட் தான், ஒரு பகுதி தான். அப்ப அவங்களோட விஷயங்கள் எல்லாமும் நம்மள்ட்ட ஒரு பகுதி இருக்கும். சரியா? அப்ப அந்த குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா சேமா இருக்கும், பட் குவான்டிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா டிஃபரெண்டா இருக்கும். ஓகேவா? இதுதான் டிஃபரன்ஸ். நமக்கும் பகவானுக்குமான டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் வந்து எல்லா விஷயங்களும் நிரம்ப பெற்றவங்க. நம்ம அதுல இருந்து ரொம்ப கொஞ்சம் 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 சில விஷயங்களை மட்டும் பெற்றுட்டு நம்ம வந்திருக்கிறோம். ஒரு அனாலஜி பார்த்தோம்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். ஒரு ஃபயர் இருக்கு. ஓகேவா? நல்லா கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பு இருக்குது. அந்த நெருப்பை தான் நம்ம பகவானுக்கு நம்ம ஈக்குவேட் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுல இருந்து வரக்கூடிய ஸ்பார்க்ஸ் இருக்குல்ல, அந்த பொறிகள் இருக்குல்ல, அதெல்லாம் தான் நம்ம. சரியா? இந்த ஃபயருக்கும் ஃபயர் ஸ்பார்க்குக்கும் என்ன ஒற்றுமை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா ஃபயருங்கிறது வந்து வெளிச்சத்தை கொடுக்கும், வெப்பத்தை கொடுக்கும். ஓகேவா? அதே மாதிரி ஃபயர் ஸ்பார்க்கும் என்ன இருக்கும், வெளிச்சம் கொடுக்கும், வெப்பம் கொடுக்கும். ஆனா எவ்வளவு நேரத்துக்கு, ரொம்ப ரொம்ப மினிமம் டைத்துக்கு, ஃபிராக்ஷன் ஆஃப் டைத்துக்குள்ள அதோட அந்த அதோட அந்த குவாலிட்டி இருக்குல்ல அதை இழந்துடும். ஓகேவா? பட் அது என்ன, அந்த குவாலிட்டி வைஸ் அது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிமிலரா இருக்கு. பட் குவான்டிட்டி வைஸ் பாத்தீங்க அப்படின்னா இது நம்மளால அடக்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். அந்த ஸ்பார்க்குங்கிறது நம்ம ஒரு டிராப் ஆஃப் வாட்டர் போட்டாலோ இல்ல வாயால ஊதினாலும் அது தன்னோட தன்மையை இழந்துடும். ஓகேவா? அந்த மாதிரிதான் நம்மளோட தனித்தன்மையை இழந்துருவோம். எப்போதுமே நம்ம இழந்துருவோம். எப்ப இழக்க மாட்டோம் அப்படின்னா பகவானோட நம்மளோட கனெக்ஷனை நம்ம ஸ்ட்ராங்கா நம்ம பைண்ட் பண்ணி வச்சிருந்தோம்னா மட்டும்தான் நம்ம தனித்தன்மை இழக்க மாட்டோம். அல்லது நம்ம எப்பவுமே என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா வி லூஸ் அவர் அந்த சென்சஸ் எல்லாத்தையும் நம்ம விட்டுருவோம். ஏன் அப்படின்னா நம்ம எங்க இருக்கிறோம், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இல்ல, மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கிறோம். ஓகேவா? வேர்ல்டே 2 இருக்குது. ஒன்னு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, இன்னொன்னு மெட்டீரியல் வேர்ல்டு. ஆன்மீக உலகம்னு ஒண்ணு இருக்கு, பௌதீக உலகம்னு ஒண்ணு இருக்கு. இந்த பௌதீக உலகத்துக்கு நம்ம எல்லாரையும் பகவான் அனுப்பியிருக்கிறாங்க, ஃப்ரீ வில் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. போயிட்டு அனுபவிச்சுட்டு திரும்பி வா சொல்லிதான் அனுப்பி இருக்கிறாங்க. ஓகேவா? நம்ம என்ன செஞ்சிடறோம், இங்க வந்து விழறோமா, நம்ம எல்லாரும் என்ன அப்படின்னா பாலிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா விழுந்த ஆத்மாக்கள். ஏன் அப்படின்னா இந்த இந்த பௌதிக இயற்கை மேல, இந்த ஜடசக்தி மேல நமக்கு ஒரு ஈர்ப்பு வந்துருது. நம்ம மனம் வந்து அது மேல எல்லாம் ஆசை வச்சிருது. அந்த ஆசை வச்சதுனால இதெல்லாம் என்னோடது, இதெல்லாம் எனக்கானது, இதெல்லாம் நான் வச்சுக்க வேண்டியது, இதெல்லாம் நான் அனுபவிக்க வேண்டியது அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம மனசுல ஊறி போறதுனால இதை நான் வச்சுக்கிட்டு இங்கே இதை வச்சு நான் நிரந்தரமா இருக்க போறேன். இது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அசாஸ்வதமானது. எதுவுமே டெம்பரவரி, எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. இறந்தோம் அப்படின்னா நம்மளோட சேர்த்து வச்சு அதை கொடுக்க போறது இல்லை. அவங்க இதெல்லாம் விட்டுட்டுதான் நம்ம போறோம். ஆனா அந்த ஞானம் நமக்கு இல்லாதனால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாம் நிரந்தரம், இங்கே நம்ம இருந்துகிட்டு இந்த ஹாப்பினஸ், இது ஹாப்பினஸ் கிடையாது, இந்த ஹாப்பினஸ நம்ம அனுபவிச்சுட்டு இங்கே இருக்க போறோம் அப்படிங்கிற மனநிலைக்கு நம்ம ஆளாகிறதுனால, அந்த மனம் சொல்றபடி நம்ம செய்யறதுனால நம்ம எதை மறந்துடுறோம்,
திருப்பி பகவான்கிட்ட போகணுங்கிறத மறந்துடுறோம். ஆனா பகவான் தான் இது எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணாங்க. இந்த மெட்டீரியல் வேர்ல்ட ஃபுல்லா அவங்க பண்ணினதே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உற்பத்தி பண்ணினதே யாரு அப்படின்னா பகவான். இங்க இருக்கிற இந்த ஜடசக்திகள் எல்லாத்தையும், இந்த ஜட இயற்கை எல்லாத்தையும் ஆரம்பிச்சு வச்சது அவங்கதான். எல்லாத்துக்கும் சோர்ஸ் அவங்கதான். பட் அவங்க இதோட என்ன ஆகல அப்படின்னா கனெக்ட் ஆகல. அவங்க இதுக்கு மேற்பட்டே நிக்கிறாங்க. அதனாலதான் பகவான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா அச்சுதான்னு சொல்லுவோம். இன்ஃபாலிபிள். அவங்க தவறியே விழ மாட்டாங்க. அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்க நம்ம எல்லாரும் வந்து தவறி விழுந்த ஆத்மாக்கள். ஓகேவா? ஏன் அப்படின்னா ஆசைக்கு கட்டுப்பட்டு போறதுனால. அப்ப ஆசை அப்படிங்கறத எது தூண்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம் தான் தூண்டுது. இப்போ மனம் அந்த இடத்துல ஒரு மெயினான ஒரு விஷயமா இருக்குது. மனசு சொல்ற பேச்ச நம்ம கேட்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியாது. இந்த டெம்பரரி விஷஸ் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம இங்கே இருக்கணும்னு தான் நினைப்போமோ தவிர இதுக்கு அப்பால் ஒரு உலகம் இருக்கு, அங்க போகணுங்கிற எண்ணம் நமக்கு வராது. ஓகேவா? சோ இப்ப உங்களுக்கு லைட்டா சொல்லியிருக்கிறேன் இதை பத்தி. பின்னாடி வரப்போற சாப்டர்ஸ்ல நிறைய இதை உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன்ஸ் நிறைய கிடைக்கும். சோ ஈஸ்வரா பார்த்தாச்சு, ஜீவா பார்த்தாச்சு. அடுத்தது பிரகிருதி. பிரகிருதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா மெட்டீரியல் நேச்சர், இயற்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜட இயற்கை, இந்த பௌதிக இயற்கை. சிம்பிளா சொன்னோம் அப்படின்னா இந்த பௌதிக இயற்கை நம்ம இருந்துட்டு இருக்கோம்ல, இந்த உலகம் தான் என்ன அப்படின்னா இந்த பௌதிக உலகம், இந்த ஜட உலகம். இந்த ஜட உலகத்தை படைச்சவங்க யாரு அப்படின்னா பகவான் தான் படைச்சாங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கொடுத்தது யாரு அப்படின்னா பகவான் தான். அடுத்தது காலம். அடுத்தது 5வது என்ன அப்படின்னா கர்மம். இதுல ஈஸ்வரா, ஜீவா, பிரகிருதி, காலா இந்த 4 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நித்தியமானது. எதுவுமே எல்லாமே எட்டர்னல், எப்பவுமே மாறாதது. பகவான் இருப்பாங்க, பகவான் உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாரும் இருக்கும், பிரகிருதி இருக்கும். சரியா? அடுத்தது காலமும் இருக்கும். ஏன்னா காலம் இருந்ததுன்னா தான் இது எல்லாமே நடக்க போகுது. ஓகேவா? அடுத்தது கர்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது நம்ம செய்யக்கூடிய செயல்கள். கர்மாங்கிறது டியூட்டி. வாட் வி ஆர் சப்போஸ்டு டு டூ. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பகவான் நமக்கு விதிச்சிருக்காங்களோ அந்த டியூட்டியை செஞ்சோம்னா அது பேர் தான் கர்மா. இந்த கர்மா என்ன ஆகும் அப்படின்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். எதை பொறுத்து சேஞ்ச் ஆகும்? நம்மளை பொறுத்து தான் சேஞ்ச் ஆகும். நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இன்னொன்னு நம்மள பகவானோட எனர்ஜிஸ பத்தி இப்ப சொன்னோம்னா தான் நமக்கு நம்மளோட கர்மாவை எப்படி சேஞ்ச் பண்ணிக்கிறோங்கிறது புரியும். பகவானுக்கு மொத்தம் 3 ஆற்றல்கள் உண்டு. ஓகேவா? ஒண்ணு வந்து இன்டர்னல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, அந்தரங்க சக்தி. இன்னொன்னு எக்ஸ்டர்னல் எனர்ஜி, பகிரங்க சக்தி. அப்புறம் ததாசக்தின்னு ஒண்ணு, விளிம்பில் உறையும் சக்தின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மொத்தம் 3 விதமான சக்திகள் இருக்குது. பகவானோட அந்தரங்க சக்தி மூலமா பிறந்தவங்க தான் யாரு, வந்தவங்க தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஜீவாத்மாக்கள் எல்லாருமே அதுதான். பகிரங்க சக்தி மூலமா வந்தது என்ன அப்படின்னா இந்த ஜட இயற்கை. ஓகேவா? இங்க இயற்கை சார்ந்த அத்தனை பொருட்களும் என்ன அப்படின்னா பகவான் தேர்ந்து பிரிஞ்சு வந்து ஜடசக்திகள். பஞ்சபூதங்கள், நம்மளோட மனசு, புத்தி, அகங்காரம், இந்த மாதிரி பல விஷயங்கள் பின்னாடி பேசப்படும். சோ இதெல்லாம் அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்து ஜடசக்திகள். ஓகேவா? இதெல்லாம் பகிரங்க சக்தி. சதாசக்தி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் நம்ம தான். அது என்ன அப்படின்னா நம்ம சுப்பீரியரா இருந்தோம் பகவானோட ஒரு ஒரு நல்ல குவாலிஃபைடு அந்த ஒரு எனர்ஜியை நம்ம கேட்ச் பண்ணிடணும்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட சம்மந்தப்படுத்திக்கணும் அப்படின்னு நம்ம ஆன்மீகத்துல ஸ்பிரிச்சுவலா முன்னேறி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட இன்டர்னல் பொட்டன்சி ஆயிடுவோம். அப்படி இல்லாம பகவானை கம்ப்ளீட்டா மறந்துட்டு இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து நம்மளோட மனசு அலைப்பாய விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம என்ன ஆயிடுவோம் அப்படின்னா இந்த பகிரங்க சக்தி. ஓகேவா? சோ நம்ம என்ன அப்படின்னா மதில் மேல் பூனை மாதிரி சம்டைம்ஸ் நம்மளோட மனசு அலைப்பாயறதுனால சம்டைம்ஸ் நம்ம மனசு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக ஞானத்துல போனுச்சு, பகவானை பத்தின சிந்தனைகள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாம் வி ஆர் கன்சிடர்ட் அஸ் சுப்பீரியர் எனர்ஜி. அப்படி இல்ல அதை கம்ப்ளீட்டா மறந்துட்டோம் அப்படின்னா வி ஆர் கன்சிடர்ட் அஸ் இன்ஃபீரியர் எனர்ஜி. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சோ இதுல அதனால என்ன ஆகுது, இன்ஃபீரியர் எனர்ஜியா நம்மளோட எனர்ஜி குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாம் கம்ப்ளீட்டா கீழே விழுந்துடுறோம்னு அர்த்தம். இங்க இருக்கக்கூடிய செயல்களை செஞ்சுக்கிட்டு பர்த் டெத் சைக்கிள்லயே மறுபடியும் நம்ம என்ன பண்ணுவோம், இதுலயே அந்த சைக்கிள்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இதுலயே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம். இந்த கர்மாவை நம்ம மாத்தணும்னு வச்சுக்கோங்களேன். எப்படி மாத்தலாம்? ஓஹோ, நம்ம நமக்காக செய்யற செயல்பாடை விட்டுட்டு நம்ம பகவானுக்கான சேவையா நம்மளோட செயல்பாடுகள் எல்லாத்தையும் மாத்திக்கிட்டோம் அப்படின்னா நார்மலா செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே டிவோஷனல் சர்வீசஸா போயிடும். டிவோஷனல் சர்வீஸா போனுச்சுன்னா we can easily get connected with பகவான். அப்ப என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து அந்த விளைவுகள் மேல நமக்கு பற்றுதல் இல்லாம போயிடும். அந்த செயல்கள் எல்லாமே எப்படி இருக்கும், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடுவோம். சோ ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட எனர்ஜி என்ன ஆயிடுது, சுப்பீரியர் எனர்ஜியா கன்வெர்ட் ஆயிடுது. அப்ப அந்த மாதிரி கர்மா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல கர்மாக்கள். பகவானுக்கு அதெல்லாம் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சேவை செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பகவானை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள், அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய விஷயங்கள். பகவான் திருப்தி அடைஞ்சாங்க அப்படின்னா அவங்க நமக்கு எப்படி ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க, நமக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுத்து ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க. ஓகேவா? சோ எது சேஞ்ச் ஆகுது, எது மட்டும் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய கர்மா மட்டும் மாறுதலுக்கு உட்பட்டது. மற்றது இந்த ஜீவாத்மா, ஈஸ்வரா, பிரகிருதி, காலா இது எல்லாமே எல்லா நேரமும் எட்டர்னலாவே இருக்கும். எல்லா நேரமும் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாறாம ஒரே மாதிரியே தான் இருந்துட்டு இருக்கும். ஓகேவா?
அதாவது பகவான் தான் வந்து ஒரு கிங்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லாரும் அவங்களுக்கு பிறந்த இளவரசர்கள். ஓகே, இளவரசன், இளவரசி, இந்த பிரின்ஸ், பிரின்சஸ் இவங்க எல்லாரும் நம்ம எல்லாரும் என்ன செஞ்சிடறோம், பகவான் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக ஃப்ரீ வில் கொடுத்து அனுப்பிச்சாங்கிறதுக்காக நம்ம இங்க வந்து அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். வந்த நம்ம என்ன பண்ணிடுறோம், திருப்பி பகவான்கிட்ட திருப்பி போகணுங்கிற எண்ணமே இல்லாம மறந்து போயிடுறோம். மறந்துட்டு இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு ஒரு கதை உண்டு. ஒரு ராஜா கிட்ட கோச்சுட்டு அந்த இளவரசன் என்ன பண்ணிடுறாங்க, நாடு தாண்டி ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிடுறாங்க. குழந்தையா இருக்கும்போது, ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும்போது நாடு தாண்டி வேற ஒரு நாட்டுக்கு போயிடுறாங்க. இங்க இளவரசனா இருந்தபோது அவங்களுக்கு எல்லா சாப்பாடு, அவங்களுக்கு தேவையானது, அவங்க விளையாடக்கூடியது எல்லாமே அவங்களுக்கு அவ்வளோ நிரம்ப நிரம்ப கிடைச்சது. ஆனா அவங்க கோச்சுட்டு அவங்க இன்னொரு கண்ட்ரிக்கு போன விட்டு அவங்க அந்த கண்ட்ரியோட இளவரசன் யாருக்கு தெரிய போகுது, அந்த குழந்தைக்கும் சொல்ல தெரியல. சோ அங்க போய் இது சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு அது எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப வறுமையில வாடுது, சாப்பாடு கிடையாது. அப்புறம் அதுக்கு விளையாடுறதுக்கான சாமான், அவங்களுக்கு கூட அசோசியேட் பண்ணிக்கிறதுக்கான ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு குரு யாருமே இல்லாம என்னமோ ஏனோ தானோன்னு அந்த குழந்தை வளருது. இங்க இந்த குழந்தைய விட்டு இந்த ராஜாவுக்கு வந்து ரொம்ப யோசனை வந்துருது. எங்க போனா அந்த குழந்தை, எங்க போனா, காண போயிட்டானேன்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, தன்னோட மந்திரிகிட்ட சொல்லிட்டு என் பையனை காணோம், கொஞ்சம் நீங்க தேடி கொடுங்கன்னு சொன்ன. மந்திரி என்ன பண்றாரு, விடாமுயற்சியா தேடுறாரு. பல வருஷம் தேடுறாரு. தேடி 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 ஏன்னா எவ்வளவு பெரிய உலகம், இதுல எங்க இருக்காங்கன்னு தெரியாது இல்ல. ஓகேவா, அதுல ஏதோ ஒரு இடத்துல இந்த இளவரசனை கிடைக்கிறான் அப்படிங்கறத கண்டுபிடிச்சு, இருக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு வந்துட்டு இளவரசனை கூப்பிடுறான். இளவரசனோட ஏதோ ஒரு அவங்க உடம்புல இருக்கிற ஏதோ ஒரு மச்சம் அந்த மாதிரி ஒரு அடையாளத்தை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா, இளவரசனுக்கு தெரியுது, ஏன்னா குழந்தையா இருக்கும்போது மந்திரி அவர்தான் அப்படிங்கறது தெரியுது. நீங்க தேடிட்டு வந்துட்டீங்களா, எனக்கு நம்ம இடம் எதுன்னு எனக்கு தெரியல, அதனால நான் இங்கேயே இருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து புத்திமதிகள், அறிவுரைகள்லாம் சொல்லி திருப்பி எங்க கொண்டு வர்றாரு அப்படின்னா ராஜா கிட்டே, இவங்களோட சொந்த கண்ட்ரிக்கே அழைச்சிட்டு வர்றாரு. அழைச்சிட்டு வந்தோடனே பகவானை பார்த்தோன்னே, சாரி, ராஜாவை பார்த்தோன்னே இளவரசனுக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துருது. அப்புறம் ராஜா என்ன செய்யறாரு, இவருக்கு கொடுக்க வேண்டியது எல்லாத்தையும் கொடுத்து இவரை மறுபடியும் ராஜாவாக்கிறாரு. இப்ப இந்த கதையில ராஜா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அந்த இளவரசன் யாரு அப்படின்னா நம்ம எல்லாரும் தான். ஓகேவா, இந்த இளவரசன், காண போன இளவரசனை மறுபடியும் கொண்டு போய் ராஜா கிட்ட சேர்த்து அந்த மந்திரி யார் தெரியுமா, அவங்கதான் வந்து நம்மளோட குரு. ஓகேவா, அந்த குரு தான் என்ன பண்றாங்க, நம்மள கனெக்ட் பண்றாங்க பகவானோட. ஓகேவா, நம்ம மானசீகமா ஒரு குருவை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த குரு தான் என்ன பண்றாங்க, நம்ம ஏன் இங்க வந்தோம், நம்ம இங்க என்ன மாதிரியான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இந்த காரியங்களை தவிர நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் என்னென்ன, அதை செஞ்சோம்னா நம்ம எங்க போவோம் அப்படிங்கிற அந்த விஷயத்த நல்வழிப்படுத்துறது யாரு அப்படின்னா குரு தான். ஓகேவா, இந்த இடத்துல அந்த காண போன இளவரசனை வந்து மறுபடியும் கொண்டு போய் ராஜா கிட்ட சேர்த்த ஒரு கடமையை வந்து இந்த மந்திரிக்கு இருந்து இங்க நமக்கு யாருக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவுக்கு இருக்கு. சோ சப்மிசிவா நம்ம ஒரு ஒரு குருவை அணுகி நமக்கு தோன்றின கேள்விகள் எல்லாத்தையும், நமக்கு சந்தேகம் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் உங்கள்ட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், நம்மளோட வாழ்க்கையை இன்னும் சிறப்பா நம்ம நடைமுறைப்படுத்திக்கணும். அப்படி படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பேக் டு காட் ஹெட். ஓகேவா, இது பேக் டு காட் ஹெட்ங்கிறது என்ன அப்படின்னா பிரபுபாதா அவங்க எழுதின ஒரு மேகசின். ஸ்டில் அந்த மேகசின் இஸ் ரன்னிங். ஓகேவா, அவங்க வந்து தன்னோட கையாலே எழுதி, அவங்களே அச்சிட்டு, அவங்களே வந்து பிரசுரம் பண்ணி அவங்க எல்லாருக்கும் கொண்டு போய் தன் கையாலே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஸ்டார்ட் பண்ணது. ஸ்டில் அந்த மேகசின் வந்துகிட்டு இருக்குது. தமிழ்ல கூட பகவத் தரிசனம்னு நினைக்கிறேன் அந்த பேர்ல அந்த மேகசின் வந்துகிட்டு இருக்குது. சோ நம்ம எல்லாருமே எதை கோலா வச்சுக்கணும் அப்படின்னா பேக் டு காட் ஹெட், பகவான் கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற அந்த விஷயத்த நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். ஓகேவா, சோ பகவத்கீதை சொல்லக்கூடிய அந்த 5 விஷயங்கள், 5 சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் என்னென்னங்கிறது பார்த்தாச்சு. அதுக்காக தான் உங்களுக்கு இந்த ஸ்டோரியை நான் சொன்னேன். இப்ப இதுக்கு மேல ஃபர்தரா நம்ம இந்த செஷனுக்குள்ள நம்ம போகலாம். ஹரே கிருஷ்ணா. செஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூரு டைட்டீஸ்க்கு நம்மளோட வணக்கங்களை நம்ம சமர்ப்பிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அத்தியாயம் 1 கதை சுருக்கம். இதுல போன சாப்டர் எண்ட்ல வந்து என்ன சொல்லி முடிச்சாங்க அப்படின்னா, இந்த மாதிரி 5 ரீசன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சஞ்சயன் சொல்லி முடிச்சுட்டாங்க திருதராஷ்டிரன்ட்ட. என்ன, நான் இதை சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி 5 விதமான காரணங்கள் கொடுத்தாங்க அர்ஜுனன். என்னென்னு உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும். இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம் மற்றும் இருமணம். ஓகேவா, 5 விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த 5 விஷயங்களுக்கும் பதிலா இப்ப பகவான் இதுல கொடுக்க போறாங்க. ஓகேவா, அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்வுகள். ஏன் அர்ஜுனன் போராட விரும்பவில்லை, அந்த ரீசன்ஸ் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வருது. இரக்கத்தின் மேலிட்டால அர்ஜுனன் வந்து போராட விரும்பவில்லை. அதுக்கு கிருஷ்ணர் வந்து அந்த விளக்குறதுக்கான ஸ்லோகங்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா 2.11 இருந்து 30 வரைக்கும் கொடுக்குறாங்க.
அது இந்த இந்த 11ல இருந்து 30 வரைக்கும் பகவான் என்ன கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான ஒரு ஞானத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா ஞான யோகம். ஓகேவா? அது என்ன என்ன ஞான யோகம் அப்படின்னா சாங்கியா பிலாசபி கொடுக்குறாங்க. சாங்கிய யோகம், சாங்கிய தத்துவம்னு பேரு. அது என்ன அப்படின்னா உடல் வேறு ஆத்மா வேறு. பகவத்கீதையை படிச்சீங்களே என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம செகண்ட் சாப்டர்லயே தெரிஞ்சிட முடியுது. என்ன அப்படின்னா உடல் வேறு ஆத்மா வேறு அப்படிங்கிற விஷயம் தான் நமக்கு ஃபர்ஸ்ட் தெளிவா தெரிய வரணும். அத பகவான் கொடுத்துறாங்க 2.11ல இருந்து 30க்குள்ள. சாங்கிய யோகம். நாம் உடல் அல்ல. நம்ம எல்லாரும் யாரு? நான் அப்படின்னு நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா நான் எதை ரெப்ரசென்ட் பண்றேன் அப்படின்னா என்னுடைய ஆத்மாவை தான் நான் ரெப்ரசென்ட் பண்றேன். அதை தான் நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னு என்னது அப்படின்னு நான் சொல்றேன். ஓகேவா? சோ இந்த உடல் கிடையாது. இந்த இந்த வி அப்படிங்கிறது வந்து வி ஆர் நாட் பாடி, வி ஆர் ஸ்பிரிட் சோல்ஸ். ஓகேவா? சோ அந்த ஆத்மா அந்த சோல் அப்படிங்கறது நம்மளால கண்ணால பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வி காண்ட் see it. அதை நம்மளால கண்ணால பார்க்க முடியாது. அது எங்க இருக்கு அப்படின்னா நம்மளோட இதயத்துக்குள்ள ஒரு இடத்துல ஒரு மூலையில இருக்குது. சரி, இதோட சைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஹேர் டிப் இருக்குல்ல, அந்த ஹேர் டிப்பை கட் பண்ணிட்டு அதுல 1/10,000 போட்டீங்கன்னா என்ன சைஸ் வருமோ அதுதான் சைஸ் ஆஃப் த ஆத்மா. ஓகேவா? சோ அந்த சோல் என்ன பண்ணும், அந்த ஆத்மா என்ன பண்ணும், அதோட வேலை என்ன அப்படின்னா ஒரு உடலை எடுக்கும். அந்த உடல் வந்து உடல் வந்து பொதுவா எத்தனை அப்படின்னா 6 விதமான ஸ்டேஜஸ கிராஸ் பண்ணும். ஃபர்ஸ்ட் வந்து பிறக்கிறோம் அப்படின்னா அந்த பிறக்கும் போது அந்த அந்த உடலுக்குள்ள அந்த ஆத்மா வந்து உள்ளர வருது. ஓகேவா? சோ அது பிறக்குது, அப்புறம் அந்த டீனேஜ் வளருது, அப்புறம் அது என்ன இன்னும் கொஞ்சம் வளர்ந்து மேரேஜ் ஆகும். ஓகேவா? அடுத்தது ரீப்ரொடக்ஷன், மெச்சூரிட்டி, அண்ட் தென் என்ன ஆகும் அப்படின்னா செரினிட்டி, அது வந்து தளர்ந்து போயிடும். ஃபைனலா என்ன அப்படின்னா டெத். சோ டோட்டலா மொத்தம் எத்தனை ஸ்டேஜஸ் அது கிராஸ் பண்ணுது அப்படின்னா 6 ஸ்டேஜ கிராஸ் பண்ணுது. ஒரு உடலை எடுக்கக்கூடிய ஒரு ஆத்மாங்கிறது 6 ஸ்டேஜ கிராஸ் பண்ணுது ஃப்ரம் பிறப்புல இருந்து இறப்புக்குள்ள. ஓகேவா? சோ இந்த ஆத்மா என்ன பண்ணும், ஒரு உடல் எடுக்கும், இறந்த விட்டு அந்த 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 உடலானது அதை அழிஞ்சு விட்டு என்ன ஆகுது, அந்த ஆத்மா இன்னொரு உடல் எடுக்கும். நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கிறோம், இந்த சட்டை போட்டிருக்கிறோம், இது அழுக்காயிடுச்சு, இல்ல ஏதாவது அதுல வந்து கரைப்பட்டுடுச்சு, இல்ல இது வீணாயிடுச்சு அப்படின்னு நம்ம செய்யணும், அதை கழட்டிட்டு வேற ஒரு ஆடை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஆத்மா என்ன பண்ணுது, ஆடையை கழற்றி மாற்றா மாதிரி அது மேல இருக்கிற இந்த இந்த உடல்ங்கிறது என்ன அப்படின்னா ஆத்மாவுக்கான சட்டை. ஓகே, ஆத்மாவுக்கான ஆடை. இந்த ஆடையை அது மாத்திக்கிட்டே போகுது. இந்த அந்த ஆடையை அது மாத்திக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆடையா அது மாத்தும் போது எந்த ஆடையை படும்போது அந்த ஆத்மாவுக்கு வந்து பகவான் கிட்ட திரும்பி போகணுங்கிற எண்ணம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனித உடல் எடுக்கும் போது. ஓகேவா? இது என்ன மாதிரியான உடலை எடுக்கலாம் அப்படின்னா மொத்தம் 84 லட்சம் ஸ்பீஷிஸ் இருக்குது. இந்த ஜட உலகத்துல எத்தனை ஸ்பீஷிஸ் இருக்கு அப்படின்னா 84 லட்சம் ஸ்பீஷிஸ் இருக்குது. இதுல எந்த உடலை வேணாலும் அதை எடுக்கலாம். நீர் வாழ்வன, நிலவாழ்வன, ஊர்வன, பரப்பன, ஓகேவா? அப்புறம் விலங்குகள், அப்புறம் பறவைகள், அப்புறம் மனிதர்கள். ஓகேவா? இந்த மாதிரி எந்த உடலை வேணாலும் அந்த உடலை எப்படி எடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜென்மால அந்த என்ன மாதிரியான கர்மாக்களை அந்த ஆத்மா செஞ்சதோ அந்த அதோட கர்மாவோட விளைவு இருக்கு பாத்தீங்களா, அந்த விளைவோட பலனாதான் அடுத்த உடல் கிடைக்கும். நல்ல கர்மாவா செஞ்சிருந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப புண்ணியமான காரியங்கள்லாம் செஞ்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல விளைவுகள் கிடைக்கும். நல்ல விளைவுகள் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு பலனா என்ன கிடைக்கும், இதை விட மேம்பட்ட ஒரு உலகம், இதை விட மேம்பட்ட ஒரு வாழ்க்கைங்கிறது நமக்கு கிடைக்கும். ஒண்ணு ரொம்ப சுப்பீரியரா பண்ணிருந்தோம் அப்படின்னா நம்ம மேலுலகங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆகலாம். இந்த ஆத்மா எங்க போகலாம் அப்படின்னா சொர்க்கலோகங்களுக்கு போய் அங்க போயிட்டு நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்மளோட புண்ணியம் பலன் தீர்ற வரைக்கும் நம்ம அங்க இருந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு திருப்பி அந்த ஆத்மாங்கிறது மறுபடியும் இங்கதான் வரும், ஜட உலகத்துக்கு தான். அப்படி இல்லையா, ஓரளவுக்கு மாடரேட்டா நம்ம நல்ல செயல்கள் செஞ்சிருக்கோமா, அடுத்த ஜென்மாங்கிறது என்ன, நல்ல உடல் அழகான உடல் எடுக்கலாம், அல்லது நல்ல படித்த செல்வந்தர் ஃபேமிலியில பிறக்கலாம், ஒரு அந்தனர் ஃபேமிலியில கூட பிறக்கலாம், ஒரு ரிச் ஃபேமிலி, இந்த மாதிரி ஒரு ராஜாவோட குடும்பத்துல போய் நம்ம இளவரசனா பிறக்கலாம். ஓகேவா? சோ இந்த மாதிரி செய்யக்கூடிய கர்மா, அந்த கர்மாவோட அந்த அந்த இந்த பலன்கிறது கிடைக்கும். ஓகேவா? சோ ஒரு ஆத்மாங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸ போட்டு கயற்றுற மாதிரி என்ன உடலை மாத்திக்கிட்டே இருக்குது. இட் டிரான்ஸ்ஃபர்ஸ் ஃப்ரம் ஒன் பாடி டு அனதர் பாடி. ஒரு ஜென்மாவுக்கும் அந்த பாடியை மாத்திக்கிட்டே போகுது. அது எப்ப அது வந்து அந்த ஆத்மா திருப்பி பகவான்கிட்ட போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனித உடல் எடுக்கும் போதுதான். ஏன் அப்படின்னா அப்பதான் நமக்கு என்ன கிடைக்குது, இந்த மாதிரி வந்து வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் இவ்வளவு இருக்குது, பகவானை பத்தின புகழாரங்கள் இவ்வளவு இருக்குது, பகவானை பத்தி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஞானம் எப்ப கிடைக்கும் அப்படின்னா நம்ம ஒரு மனித உரு எடுத்து வரும்போது மட்டும்தான். அதுல நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியுமா, எல்லா விஷயங்களையும் பண்ணிட முடியுமா அப்படின்னா நமக்கு அது சொல்லி கொடுக்கறதுக்கு அந்த ஞானத்தை கொடுக்கறதுக்கு நமக்கு இருந்தாங்க அப்படின்னா நம்மளால அதெல்லாம் கத்துக்க முடியும். அப்படி இல்லையா, we simply do சாண்டிங். ஓகேவா? சாண்டிங் பண்றது மூலமா பகவான் நாமாவை தொடர்ந்து சங்கீர்த்தனம் பண்றது மூலமா நம்மளால என்ன செய்ய முடியும், நம்மளோட மனசுல இருக்க கலங்கங்கள் எல்லாத்தையும் தீர்த்துக்கிட்டு, அழுக்குகள் எல்லாத்தையும் தீர்த்துக்கிட்டு, நம்மளோட பாவத்தை எல்லாத்தையும் நம்மளால என்ன பண்ண முடியும், தொலை தெரிய முடியும்.
பாவம் எல்லாம் எப்ப கிளென்சிஃபை ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டினியூஸா நம்ம சாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஒன் டே நம்ம வந்து வி கேன் கெட் கிளென்ஸ்டு. ஓகேவா? சோ கிளென்ஸ் ஆயிட்டோம் அப்படி நம்மள்ட்ட இருக்கிற பாவ புண்ணிய கணக்கு வந்து நல்லிஃபை ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு எங்க அடுத்த பிராப்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட கோலோக பிருந்தாவனத்துக்கு நம்ம போவோம். அந்த மாதிரி நீங்க சாட்டிங் பண்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆத்மாவுக்கு போடக்கூடிய உணவு. நம்ம வயிறு உடலை சார்ந்தது. இந்த வயிறுங்கிறது பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த ஸ்தூல உடல்ங்கிறது இந்த உடல்ல வந்து நமக்கு வயிறுங்கிறது மெயின் ஆர்கன். அதுக்கு நீங்க சாப்பாடு போட்டீங்க அப்படின்னாதான் என்ன ஆகும், எனர்ஜி அதுக்கு கிரியேட் பண்ணுது. அந்த கிரியேட் ஆன எனர்ஜி வந்து உடம்பு ஃபுல்லா டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. ஸோ இயக்கம் என்கிறது இருக்குது. பாடியில இயக்கம்ங்கிறது எப்படி கிடைக்குது அப்படின்னா எனர்ஜி மூலமா தான் கிடைக்குது. அந்த எனர்ஜி எங்கேருந்து வருது அப்படின்னா வயிற்றுக்கு நம்ம போடக்கூடிய சாப்பாடு மூலமா. நம்ம வயிற்றுக்கு போடாம அந்த கை தானே வேலை செய்ய போகுதுன்னு சொல்லிட்டு கைக்கு மட்டும் நம்ம தனியா உணவு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஓகேவா? சோ வயிற்றுக்கு அனுப்புற அந்த உணவுங்கிறது செரிச்சு நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு எனர்ஜியை உடம்பு ஃபுல்லா கொடுக்குது. சோ அப்ப பாடி இயங்குறதுக்கு என்ன தேவை அப்படின்னா சாப்பாடு தேவை. அதே மாதிரி ஆத்மா வந்து நல்லுணர்வு அடையணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? அதுக்கும் ஒரு ஃபுட் தேவை. அந்த ஃபுட் தான் என்ன அப்படின்னா சாண்டிங் மகாமந்திரா. சோ ஃபுட் ஃபார் சோல் அப்படின்னு சொல்லலாம். சரியா? சோ இந்த ஒரு பிலாசபி எங்க சொன்னாங்க அப்படின்னா இரக்கத்தின் வெளியிட்டால் நான் வந்து சண்டை போட மாட்டேன் அப்படின்னு அர்ஜுனன் சொன்னாங்கல்ல பகவான் கிட்ட. அதுக்கு பகவான் சொல்றாங்க நீ இறக்கப்படணும் அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா நீ கொலை பண்ண போறது எதை இல்ல, அந்த ஆத்மாவை இல்ல, உடலை மட்டும்தான். இப்ப பீஷ்மரை நீ கில் பண்ண போற அப்படின்னா பீஷ்மர் உன்னுடைய தாத்தா அப்படிங்கிறவங்க இறக்கல. அந்த பீஷ்மர் அந்த ஆத்மாவுக்கு நீ வந்து என்ன பண்ற, லிபரேஷன் கொடுக்குற. அவங்களோட உடல் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பல ஆண்டுகள் அவங்க உயிர் வாழ்ந்ததுனால உடல் தளர்ந்து போயிடுச்சு. இந்த பழைய உடலை நீக்கிட்டு அவங்களுக்கு புது உடல் நீ கொடுக்க போற. அந்த பீஷ்மர் அந்த ஆத்மா வந்து வேற ஒரு உடல் எடுத்து வேற ஒரு இடத்துல அது சொர்க்க பிராப்தி தான். அந்த இடத்துல மரணம் அடைஞ்சா வீர மரணம். அது எங்க அப்படின்னா சொர்க்க பிராப்தி தான். பகவான் ஆல்ரெடி அஷூரன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கு சொல்லியாச்சு. சோ அவங்களுக்கு வந்து நீ என்ன பண்ண போற அப்படின்னா இந்த உடல்ல இருந்து விடுதலை கொடுக்க போற. ஓகேவா? அப்படின்னு நினைச்சுக்கோன்னு சொல்லிட்டு பகவான் என்ன சொல்றாங்க, அந்த இரக்கம் அப்படிங்கிறதுக்கான பதில கொடுக்குறாங்க. நீ யாரையுமே இங்க கில் பண்ணல. எதை கில் பண்ண போற அப்படின்னா இந்த உடம்பதான் நீ அழிக்க போற. சரியா? இது நம்ம வந்து ஒரு படகுல போறாங்க. 4-5 பேர் போறாங்க. ஒருத்தவன் வந்து ஒரு தண்ணிக்குள்ள விழுந்துடுறான். ஓகேவா? விழுந்த அந்த தண்ணிக்குள்ள விழுந்தவன் வந்து காப்பாத்தணும் அப்படிங்கும் போது அவசரமா ஒருத்தன் என்ன செய்யறான், அவனோட சட்டை நனைஞ்சிரும் சொல்லிட்டு அவனோட சட்டை ஒரு முழுகிற ஒரு மனுஷன் அவனோட சட்டையை மட்டும் நம்ம எடுத்துடுறோம். என்ன காரணம் அப்படின்னு இன்னொருத்தவங்க கேட்கும்போது இல்ல அவனோட சட்டை நனைஞ்சிரும் அப்படின்னு சொன்னோம்னா என்ன அர்த்தம், அவனே முழுகிறான் அந்த இடத்துல. அவனோட உயிருங்கிறது அந்த இடத்துல போக போகுது. உயிரை காப்பாத்துறதை விட்டு என்னோட சட்ட நினைதேன்னு கவலைப்படுறதுங்கிறது என்ன ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். அந்த மாதிரி இங்க அர்ஜுனன் சொல்ற அந்த இரக்கம்ங்கிறது என்ன அப்படின்னா நீ என்ன பண்ண போற, இந்த பழைய உடலை நீ எடுக்க போற. பழைய உடலை எடுத்துட்டு பீஷ்மருக்கும் துரோணாச்சாரியாருக்கும் குரு கிருபாச்சாரியாருக்கும் நீ என்ன செய்ய போற, புது உடலை கொடுக்க போற. அவங்க எல்லாரையும் லிபரேட் பண்ண போற. அந்த ஆத்மா எல்லாம் லிபரேட்டட் சோல்ஸா ஆக போகுது அப்படின்னு சொல்லி இந்த சாங்கிய தத்துவத்தை பகவான் சொல்றாங்க. ஓகேவா? இதனால அவங்களுக்கு அந்த இரக்கம் நீ கொள்ளணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு புரிய வைக்கிறதுக்காக இந்த பிலாசபி சொல்றாங்க. நாம் அப்படிங்கிறது உடல் அல்ல. 2வது ரீசன் கொடுத்தாங்கல்ல இன்பமின்மை. ஓகேவா? இன்பமின்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2.31 இருந்து 37 வரைக்கும் பகவான் இதுக்கான பதில் கொடுக்குறாங்க. கர்ம காண்டம். நம்மளோட செயல்களை வந்து நம்ம செய்யறது பேர் தான் கர்மான்னு சொல்லியாச்சு. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யறதுன்னு தான் கர்மா. ஓகேவா? அந்த கர்மாவை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னா 3 விதங்கள்ல செய்யலாம்னு பகவான் சொல்றாங்க. ஒண்ணு கர்மகாண்டம் மூடுலயே இருந்து செய்யலாம். ஓகேவா? இன்னொன்னு சகாம கர்ம யோகம்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு நிஷ்காம கர்ம யோகம்னு ஒண்ணு இருக்கு. கர்ம காண்டம் அப்படின்னா நம்ம எல்லாம் செய்யக்கூடிய செயல்கள் தான். நம்ம எல்லாருமே என்ன மாதிரி செயல்களை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு ஆபீஸ் போறோமா, இன்னைக்கு போய் வேலை பார்த்தோமா, 1ஆம் தேதி ஆனா நமக்கு சேலரி கிரெடிட் ஆகுதா? ஓகேவா? அல்லது அந்த விஷயத்தை வச்சு நம்ம ஒரு வீடு வாங்கினோமா, ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்தோமா, அல்லது என்ஜாய் பண்ணோமா, ஓகேவா? என்ன பண்றோம், ஒரு செயலை செஞ்சுட்டு அதோட ஃப்ரூட்டி ரிசல்ட்டை எதிர்பார்த்தே உட்காந்துட்டு இருக்கோம். யூ ஆர் எக்ஸ்பெக்டிங் த ரிசல்ட். ஓகேவா? இப்ப இன்னைக்கு நம்ம இந்த வேலையை செய்யறோமா, ஈவினிங் வந்துட்டு என்ன செய்யறாங்க வர்றவங்க, ஆஹா இந்த வேலையை நீ செஞ்சிருக்கிறே வெரி குட் அப்படின்னு பாராட்டுறாங்களா? ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட நம்ம என்ன செய்யறோம், எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருக்கிறோம். அதோட பலனை எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஓகேவா? சோ ஃப்ரூட்டி ரிசல்ட் அதுல இருந்து நமக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கான்னு நம்ம எதிர்பார்த்து ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதுதான் மனிதனோட நேச்சர். நம்ம எல்லாருடைய நேச்சரும் என்ன அப்படின்னா அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா கர்ம காண்டம். நான் செய்யறேன்னா எனக்கு இந்த ரிசல்ட் கிடைக்குதா அப்படின்னு எதிர்பார்த்து செய்யறது. ஓகேவா? இதை விட அடுத்தது ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா இப்படி செய்யுங்கிறாங்க பகவான். இப்படி இல்லையா, அடுத்தது இன்னும் கொஞ்சம் நீ ஆன்மீகத்துல முன்னேறி வரணும் அப்படின்னா நீ கடமையை செய்யி, ஆனா பலனை எதிர்பார்க்காத. ஓகேவா? நீ உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்னவோ அதை நீ தவறாம செஞ்சிரு. ஆனா பலன் என்னவோ அதை விட்டுரு. இந்த பலனை எதிர்பார்க்காத. பலன் என்ன அப்படின்னா கிருஷ்ணார்ப்பணம் என்கிட்ட விட்டுரு. ஏன்னா பகவான்கிட்ட நம்ம அடிபணிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நமக்கு என்ன தருவாங்க, கண்டிப்பா நல்ல விஷயங்களை தான் தருவாங்க.
அடுத்தது 3வது என்ன அப்படின்னா நிஷ்காம கர்மயோகம். இது என்ன அப்படின்னா நீ கடமையை செய்ய, பலனை எதிர்பார்க்காத, நீ செய்தியில கடமை, அது மேல பற்றுதலும் வைக்காம நீ செய்ய. ஓகேவா? நான் தான் அந்த கடமையை செஞ்சேன், நான் தான் செஞ்சேன் அப்படின்னு அது மேல அதை பார்த்து எல்லாம் செய்வோம்ல. அப்புறம் 4 பேருக்கிட்ட அதை வந்து ப்ராபகண்டா வேற பண்ணிப்போம். அந்த விஷயத்த நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எந்த விதமான பற்றுதலும் இல்லாம, ஆசையும் இல்லாம டிட்டாச்சா செய்ய. ஓகேவா? அதுதான் என்ன அப்படின்னா நிஷ்காம கர்மயோகம். அது நம்மளுடைய செயல்களை நம்ம செய்யணும். ஆனா அதை எப்படி செய்யணும்? வித் டிட்டாச்மெண்ட். அப்ப இதுல டிட்டாச்மெண்ட் பண்ண சொல்றாங்களே, இதுல பற்றுதலை விளக்காதுன்னு சொல்றாங்களே, அப்புறம் எங்க பற்றுதல் வைக்கணும் அப்படின்னா பகவான் மேல பற்றுதலை வைக்கணும். இங்க விட்டுரு, கடமையை செய்யறது மேல பற்றுதலை விட்டுட்டு பகவான் மேல பற்றுதலை சேர்த்துக்கோ. ஓகேவா? அப்ப என்ன ஆகும்? நமக்கு நிச்சயமா நமக்கு என்ன செய்வாங்க, கண்டிப்பா அவங்கள்ட்ட டோட்டலா நம்ம சரண்டர் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். ஓகேவா? இதுதான் வந்து 3 விதமான கர்மா. நம்ம செய்யறதுல 3 விதமான மெத்தட் என்ன அப்படின்னா கர்ம காண்டா அந்த மாதிரி மூடில் நம்ம செய்யலாம். அல்லது சகாம கர்ம யோகம் அப்படிங்கிறது 2வது வகை, நிஷ்காம கர்ம யோகம் 3வது வகை. அதுல பகவான் 2.31லயும் 37 வரைக்கும் சொன்னது, நீ கர்மகாண்டா மோட்லயே நீ செய்ய. அதாவது நீ வந்து ஒரு விஷயத்த செய்ய, அதுக்கான பலனை நீ அடைஞ்சுக்கோ. என்ன விஷயம் இந்த இடத்துல? அவங்க சத்திரியன். பீங்க சத்திரியா அவங்க என்ன செஞ்சாகணும்? போர்க்களத்துல போரிட்டாகணும். போரிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பலன் என்ன இருக்கும்? ஒண்ணு வெற்றி கிடைக்கும் அல்லது தோல்வி கிடைக்கும். வெற்றினா என்ன? ராஜ்யம் கிடைக்கும். தோல்வினா என்ன? மரணம் கிடைக்கும். மரணிச்சாங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்க பிராப்தி. ஓகேவா? சோ 2மே என்ஜாய்மெண்ட் தான். ஒண்ணு ராஜாவா இருந்து நீ என்ஜாய் பண்ணலாம், அல்லது சொர்க்கத்துல போய் என்ஜாய் பண்ணலாம். 2மே என்ஜாய்மெண்ட் தான். நீ இன்பமின்மைன்னு எங்க இருந்து சொல்ற? இது நிச்சயமா இன்பம் தான் அப்படின்னு சொல்லி பலன் மேல பற்றுதலை வர வைக்கணுங்கிறதுக்காக பகவான் இந்த இடத்துல இதை சொல்றாங்க. 3வது பாவச் செயல். இது பாவம். நான் வந்து இந்த மாதிரி கொலை பண்ணிட்டு நான் அந்த ராஜ்யத்தை அனுபவிக்கிறது அப்படிங்கும்போது அந்த ரத்தக்கரை படிந்த அந்த அந்த ராஜ்யத்தை தான் நான் ஆளுவேன். என்னோட சொந்தக்காரங்க எல்லாத்தையும் நான் கொன்னுட்டு எனக்கு என்ன வரும் அப்படின்னா பாவம் தான் வரும். டோட்டலி சின்ஃபுல் ஆக்ஷன் தான் நான் பண்ண போறது அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் 3வது ஒரு ரீசன் வச்சாங்கல்ல. அதுக்கு கிருஷ்ணர் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் புத்தியோட செயல்படு. 2.33 இந்த 38 வரைக்கும் பகவான் சொல்றது என்ன அப்படின்னா புத்தி யோகம். புத்தி யோகம்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி செயல்பாடு, பக்தி யோகம் தான். அதாவது நீ செய்யற செயலை வந்து என்கிட்ட அர்ப்பணிச்சிரு. ஏன் அப்படின்னா எனக்கான செயல்களை, விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும்னு சொல்லியிருக்கிறதே யாரு? பகவான் தான். சோ நீங்க என்ன வந்து சத்திரியனா இருந்து போரிடுன்னு சொல்லிட்டீங்க, அதனால நானும் போரிட்டுட்டேன், இருக்கிறவங்க எல்லாரையும் நான் கில் பண்ணிட்டேன், இதோட விளைவுகளுக்கு நான் சம்மந்தப்பட மாட்டேன், எல்லாத்தையும் நான் உனக்கே சரண்டர் பண்றேன் அப்படின்னு இருந்துரு. ஓகேவா? பகவானுக்கு அந்த விளைவுகளை நம்ம அர்ப்பணம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அல்லது அந்த விளைவுகள் மேல நம்ம பற்றுதல் வைக்காம இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம நீ ஒரு காரியத்தை செஞ்சுட்டு இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், புத்தியோட செயல்படுறதுன்னு அர்த்தம். புத்தி யோகம் அல்லது பக்தி யோகம். ஓகேவா? அப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாவம் நமக்கு வருமா? வராது. பகவான்கிட்ட நம்ம அர்ப்பணம் பண்ணிட்டோம், அந்த பாவம்ங்கிறது நம்மள ஒண்ணும் பண்ண போறது இல்ல. சோ 3rd அவங்க சொன்ன அந்த ரீசனுக்கும் பகவான் என்ன சொல்லிட்டாங்க? பதில் கொடுக்குறாங்க. அடுத்தது இருமனம். நான் ரொம்ப டைலமாவோட இருக்கிறேன், சண்டை போடலாமா வேண்டாமான்னு இருக்காங்கல்ல, அப்படி இருக்க கூடாது. போக்கஸ்டா, டிட்டர்மைண்டா எல்லாத்தையுமே டிவோஷனல் சர்வீஸா இருந்து நீ செய்ய அப்படின்னு பகவான் 2.41ல சொல்றாங்க. திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். அடுத்தது இந்த மாதிரி அவங்க இப்படி ஒரு டைலமாவா இருக்காங்கல்ல, அதுக்காக பகவான் சொல்ற ஒரு கேரக்டர் யாரு அப்படின்னா ஸ்திதாதிர் முனி. அவங்க தீரர்கள்னு சொல்லுவாங்க. ஸ்திதாதிர் முனி அப்படின்னா என்ன அர்த்தம்னா எந்த ஒரு விஷயங்கள் தன்னை சுத்தி நடந்தாலும் கூட அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இதுக்காகவும் கவலைப்பட மாட்டாங்க. எது நடந்தாலும் எல்லாம் பகவான் செயல். ஓகேவா? எந்த ஒரு விளைவுகளுக்கும் அவங்க வந்து அப்பாற்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒண்ணு கிடைச்சதுனாலும் நடக்கலனாலும் அவங்க ஒரே மாதிரியே தான் அவங்க தன்னை ரொம்ப காம்போசிட்டா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் தீரர்கள். ஓகேவா? அந்த மாதிரி ஒருத்தவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ பகவான் விளக்குறாங்க 54ல இருந்து 72 வரைக்கும். அவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர். அதாவது எல்லா காரியங்களுக்கும் நடக்குது அப்படின்னா அது எல்லாத்துக்கும் ஒரு காரணங்கிறது உண்டு. அந்த காரணம் என்ன அப்படின்னா பகவானோட எண்ணம் தான். அவங்க இதெல்லாம் செயல்படுத்தணும்னு நினைக்கிறதுனால இங்க நம்மள சுத்தி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அது எப்ப நிக்கணும், அது எப்ப நிறுத்தப்படும் அப்படின்னா அது எல்லாமே பகவானுக்கு தான் தெரியும் அப்படின்னு ஒரு டிரான்சரண்டல் நாலேஜோட இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா ஸ்திதாதிர் முனி அப்படின்னு அவங்கள பத்தின கேரக்டரிஸ்டிக்ஸ் பகவான் 72 வரைக்கும் சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு ரீசன் கொடுத்தாங்கல்ல அர்ஜுனன், குடும்ப பாரம்பரியம் நசிந்து போயிடும், வர்ணசங்கரா வந்துரும். அதாவது மனைவி வந்து கணவன் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆயிடும், இருக்கிறவங்க எல்லாரும் தோத்து போயிடுறாங்க, கௌரவர்கள் தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா கௌரவ படையில இருக்கிறவங்க எல்லாரும் வீடு வீடா புகுந்து என்ன செஞ்சிருவாங்க, அங்க இருக்கிற குழந்தைங்களை அப்புறம் பொருட்கள் எல்லாம் களவாடிடுவாங்க. அப்புறம் பெண்கள் எல்லாரையும் வந்து அவங்க கண்ணா பின்னான்னு அவங்க என்ன செய்ய ஆரம்பிக்கலாம், மொலாஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சந்ததிகள் அப்படிங்கிறது தேவையில்லாத
இல்லாத சந்ததிகள் பெருகும். அப்ப என்ன ஆகும்? குடும்ப பாரம்பரியங்கிறது கண்டிப்பா நசிந்து போயிடும். சோ அந்த வர்ண சங்கரம் அப்படிங்கிறது இதுதான். இந்த வர்ண சங்கரத்தை நீ தடுக்கணும்னா என்ன ஆகணும்? நீ கண்டிப்பா போரிட்டு ஆகணும். ஏன்னா தர்மம் ஜெயிச்சா மட்டும்தான் இந்த மாதிரி அதர்மமான செயல்கள் எல்லாம் நாட்டுக்குள்ள நடைபெறாது. பாண்டவர்கள் ஜெயிச்சு வந்தா மட்டும்தான் கௌரவப்படை என்ன பண்ணாது, இந்த மாதிரி தீய விஷயங்கள்ல ஈடுபட மாட்டாங்க, அக்கிரமமான செயல்களை அவங்க ஈடுபட மாட்டாங்க. சோ அக்கிரமக்காரர்களை தோக்கடிக்கணும்னா கண்டிப்பா நீ என்ன பண்ணி ஆகணும்? போரிட்டே ஆகணும். நீ போரிட்டா மட்டும்தான் அந்த வர்ணசங்கரத்தை நீ தடுக்க முடியும். அதை தடுக்கிறதுக்கு ஒரு முன்மாதிரியாக இருப்பாய் அப்படின்னு சொல்லி பகவான் இந்த ரீசன்ஸ், அவங்க கொடுத்த எல்லா ரீசன்ஸுக்கும் பகவான் என்ன பண்ணிடுறாங்க? பதில் கொடுத்துட்றாங்க, சொல்யூஷன்ஸ் கொடுத்துட்றாங்க. ஓகேவா? இப்ப நம்ம இதுல இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் பார்ப்போம். மத்தது 2.7. हरे कृष्ण माताजी। यस। कार्पण्यदोषो बहदः स्वभावः पृच्छामि त्वां धर्मसम्मूढसेदाः यच्छ्रेयस्यान्निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं शाधि मां त्वां प्रपन्नम्। हरे कृष्ण माताजी। இந்த 2.7 இதுதான் என்ன அப்படின்னா வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. இதுலதான் வந்து அர்ஜுனன் வந்து கம்ப்ளீட்டா தன்னை சரண்டர் பண்ணிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அவங்க அவ்வளவு ஸ்லோகாஸ் அவ்வளவு வெர்சஸ் பார்த்தோம், அவங்களோடது இத்தனை காரணங்கள் கொடுத்தாங்க. இந்த 2.7ல பகவான்கிட்ட அவங்க கேட்டுக்கிறாங்க, நான் உன்னுடைய சீடனா நான் ஆயிடுறேன், நீங்க இனிமேல் நீங்க என்ன இன்ஸ்ட்ரக்ட் பண்ணீங்கனாலும் என்ன நீங்க சொன்னீங்கன்னாலும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி நான் என்னுடைய செயல்களை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை சரண்டர் பண்ணிக்கிற ஸ்லோகம் இது. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். ஓகே, பகவானுக்கு சந்தேகம் வருது, உனக்கு எப்படி இந்த மாதிரியான டவுட்ஸ் எல்லாம் வருது, இந்த கலங்கங்கள் எல்லாம் உனக்கு எங்கேருந்து வந்தது? கொடுத்ததே பகவான் தான். ஓகேவா? அந்த மாதிரி மாயா சக்தியோட நால அர்ஜுனனுக்கு இந்த மனக்குழப்பத்தையும் கலக்கத்தையும் கொடுத்ததே பகவான் தான். ஆனா அர்ஜுனனை பார்த்து கேட்கிறாங்க, இந்த மாதிரி கலங்கங்கள் உனக்கு எங்கிட்டேந்து வந்தது? இதெல்லாம் தகுதியற்ற கலங்கங்கள், இதெல்லாம் வந்து இதய பலவீனத்தை உண்டு பண்ணும். ஓகேவா? இதய பலவீனம் தானே வந்துருச்சு அர்ஜுனனுக்கு. என்ன வந்துருச்சு அப்படின்னா அந்த வலிமையே போயிடுச்சு, உடல் நடுங்குகிறதுன்னு அப்படிங்க சொல்றாங்க போதே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இதய பலவீனம். இந்த இதய பலவீனத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எல்லாரும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ரிலேட்டிவ்ஸ் ஆச்சே அப்படிங்கிற அந்த பாண்டிங் அவங்களுக்கு என்ன வருது அப்படின்னா உடல் சார்ந்த அந்த தொடர்பு தான் அவங்களுக்கு வருது. இவங்க தாத்தா, இவங்க மாமா, இவங்க அண்ணன் அப்படிங்கிற அந்த உடல் சார்ந்த தொடர்பு தான் வருது. ஆனா உடல்ங்கிறது அந்த இடத்துல இல்ல, நம்ம எதை பார்க்கணும்? ஆத்மாவை தான் பார்க்கணும். அதனாலதான் அந்த இடத்துல கருமித்தனமான பலவீனம், கார்பண்ய தோஷம் அப்படின்னு அர்ஜுனனே சொல்லிக்கிறாங்க தன்னை. இந்த மாதிரி பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் நான் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை கேட்டுக்கொள்கிறேன். பகவான்கிட்ட சரண்டர் பண்ணிடுறாங்க. இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. நான் இப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்க எனக்கு சொல்லுங்க, அதுபடி நான் என்ன பண்றேன்? ஃபாலோ பண்றேன் அப்படின்னு அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட கேட்டுக்கிறாங்க. கிருஷ்ணர் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட விஷன் வந்து எப்பவுமே பெர்ஃபெக்டா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, டிஃபெக்டிவ் சென்சஸ் தான். நமக்குள்ளது எல்லாமே என்ன அப்படின்னா டிஃபெக்டிவ் சென்சஸ் தான். கண்ணால நம்மளால இவ்வளவு தூரம் தான் பார்க்க முடியும், காது இந்த இந்த காம்பவுண்ட் வால் தாண்டி வரைக்கும் தான் கேட்க முடியும் அப்படின்னா அடுத்த வர்றத எங்கேயாவது ரொம்ப ஃப்ரீக்வன்சி, ரொம்ப ஆடியோ ஃப்ரீக்வன்சி கூட இருந்ததுன்னா உன்னால கேட்க முடியும், அதெல்லாம் வந்து பார்த்து. பட் நம்மளால என்ன பண்ண முடியும்? எதுவுமே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அந்த சென்சஸ் எல்லாமே கிரகிச்சுக்க கூடிய ஒரு விஷயங்கள். அப்படி இருக்கும்போது பகவானை வந்து நம்ம எப்படி ரியலைஸ் பண்ண முடியும்? இப்ப இந்த போட்டோல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உள்ளர இருக்கிற இமேஜ் வந்து என்ன அப்படின்னா அந்த அந்த நதியும் அந்த வானமும் ஒரு இடத்துல போய் ஒண்ணு கலக்கிற மாதிரி இல்ல. ஓகேவா? தொடுவானம்னு சொல்லுவாங்க. அது என்ன ஆகும்? நம்ம அந்த அந்த டிஸ்டன்ஸ் போய் அங்க பார்த்தோம் அப்படின்னா அப்படியே என்ன ஆகாது அப்படின்னா பேரலா தான் போயிட்டு இருக்கும். வானமும் அந்த போயிட்டு இருக்கு, அந்த நதியும் பேரலா தான் போயிட்டு இருக்கும். அந்த இன்சைட் அந்த இமேஜ்ல பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பச்சை கலர் எடுத்த உடனே பார்த்தா அப்படின்னா பச்சை கலர் மரம் தான் தெரியுது. இன்னும் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா தான் என்ன இருக்கு? அந்த பச்சை கலர் மரத்துல அந்த இலைகளுக்கு நடுவுல ஒரு பச்சை கிளி உட்காந்துருக்கு. அது வாயில ஒரு பச்சை கலர்ல ஒரு நிறத்துல ஒரு ஃப்ரூட் அது வாயில வச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஓகேவா? ஒண்ணாதான் நம்மளுக்கு புலப்பட முடியுது. இதே மாதிரிதான் பகவானே நம்ம ரியலைஸ் பண்ணணும் அப்படின்னா மொத்தம் 3 லெவல்ல நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த விஷயம். 3 ஸ்டேஜஸ் ஆஃப் பகவான் ரியலைசேஷன் இருக்குது. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பகவான் அப்படின்னா ஒரு தோன்றாத அருவம். அவங்க வந்து கம்ப்ளீட்டா ஒரு பிரகாசமான ஒளியா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உருவம்ங்கிறது கிடையாது. அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கம்ப்ளீட் வெளிச்சமா இருப்பாங்க அப்படின்னு உணர்றது. ஓகேவா? அது அருவமா உணர்றது. அவங்களுக்கு வந்து ரூபம்ங்கிறது கிடையாது, அருவமா உணர்றது. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா அப்படின்னு ஒரு ரியலைசேஷன் இருக்குது. ஓகேவா? 3வது என்ன அப்படின்னா பகவான், அவங்களுக்கு ரூபம்னு ஒண்ணு இருக்கு. இந்த பரமாத்மா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 400 பகவான். ஓகேவா? 400 கிருஷ்ணா. அந்த 400 ரூபம் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரு கூடயும் நம்மளோட சோல் இருக்கு பாத்தீங்களா, ஹார்ட்ல சோல் இருக்குன்னு சொன்னோமா, அந்த ஜீவாத்மா கூடயே அசோசியேட் பண்ணிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா பரமாத்மா.
சோ ஒரு உடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த உடலுக்குள்ள 2 ஆத்மாக்கள் இருக்குது. ஒண்ணு என்ன அப்படின்னா ஜீவாத்மா, இன்னொன்னு வந்து பரமாத்மா. இந்த ஜீவாத்மா அந்த உடல்ல சம்பந்தப்பட்டவங்க. ஓகேவா? அந்த பரமாத்மா அந்த உடலையும் அந்த ஜீவனையும் கொடுத்தவங்க. புரிஞ்சுக்கோங்க நீங்க. ஓகேவா? சோ இவங்களை விட இவங்க எப்படி அப்படின்னா கொஞ்சம் சுப்பீரியர். பகவான் வந்து பரமாத்மா ரூபம் எடுத்து நம்மளோட மனசுக்குள்ள நம்மளோட ஆத்மாவோடய உட்கார்ந்துருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா நம்மள கண்காணிக்கிறதுக்காக, நம்ம எல்லாருக்கும் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் சாட்சியா இருந்து நம்மள பாக்குறதுக்காக. எப்பயாவது அந்த ஜீவாத்மா நம்மள திரும்பி பார்க்காதா நம்ம அவனை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு போறதுக்காக நமக்கு அவனை இன்ஸ்ட்ரக்ட் பண்ண மாட்டோமா அப்படின்னு நம்மள எப்பவுமே நோக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. அது நம்ம கூடயே தான் இருக்கிறாங்க. எல்லா உயிர்வாழிக்குள்ளயும் இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. 400 ரூபத்துல பகவான் உள்ளர இருக்கிறாங்க. ஓகேவா? இது 2வது ரியலைசேஷன். 3வது என்ன அப்படின்னா 200 கிருஷ்ணா, அது பகவான். ஓகேவா? இதை நம்ம எப்படி ஒரு சாதாரண விஷயத்தோட நம்மளால எப்படி அதை வந்து மேப் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு புரியுற மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் இருக்குதா? ஃபர்ஸ்ட் நம்ம சூரியன் அப்படின்னு பார்த்தோம்னே நமக்கு வந்து போய் மேல பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஆகாயத்தை அண்ணாந்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. சூரியன் இருக்கு, அதோட எக்ஸிஸ்டன்ஸ் அப்படிங்கறத எப்படி உணர்றோம்? அதோட சன்ஷைன், அதோட வெப்பம் நம்ம உடல்ல படுறதுனால, அந்த வெளிச்சம் நம்ம உடல்ல படுறதுனால, அந்த சூடான கிரகங்கள் நம்ம மேல படுறதுனால நம்மளால உணர முடியும். சோ அந்த சன்ஷைன் அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னா பகவானோட ஃபர்ஸ்ட் ரியலைசேஷன். ஓகேவா? அவங்க வந்து ஒரு தோன்றாத ஒளி வெளிச்சம், அந்த ஒரு தோன்றாத உருவம். அவங்க அந்த ஒளி வெள்ளத்துல இருக்கக்கூடியவங்க அப்படின்னு நம்ம வந்து ஒரு அருவமான தன்மையில பகவானை உணர்ந்தோம் அப்படின்னா அது என்ன அப்படின்னா சன்னை நேரடியா பார்க்காம அதோட சன்ஷைனை உணர்றது மூலமா புரிஞ்சுக்கிறது. இது பரமாத்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளால கண்ணை கூர்ந்து நம்மளோட சூரியனை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூரியனை சுத்தி அந்த ஒளி வட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வட்டம் தெரியும். கொஞ்சம் உன்னிச்சு பார்க்கும்போது அந்த வட்டம் தெரியும். அந்த வட்டம் வரைக்கும் நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்னா அந்த மாதிரி பகவானை நம்மளால அந்த ரீஜன் வரைக்கும் ரீச் பண்ண முடியும். பகவான்கிறது யாரு? 4 கை ரூபத்தோட நம்மளோட மனசுக்குள்ளேயே குடிக்கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு பேர் பரமாத்மா அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு உதிக்கும். ஓகேவா? இன்னும் நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்ம ப்ராக்ரஸ் பண்ணிக்கிட்டோம் நம்மள அப்படின்னா அப்ப என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சூரிய வட்டத்துக்குள்ள சூரியம் இருக்கு, அந்த சூரிய கிரகத்துக்குள்ள நம்மளால போக முடியும் அப்படிங்கிற விஷயம் தெரியுமா? அதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 400 பரமாத்மா ரூபத்தோட பகவான் நின்னுடல, 200 கிருஷ்ணா ரூபமா பகவான் எங்க இருக்கிறாங்க? கோலோக விருந்தாவனத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ரியலைசேஷன் புரியும். படிப்படியா நம்மளோட ரியலைசேஷன், நம்மளோட டிகிரி, நம்மளோட இந்த பவர் இருக்குல்ல, நம்மளோட கேப்பபிலிட்டி இருக்குல்ல, அதை நம்ம ரைஸ் பண்ணிக்கிட்டே போனோம் அப்படின்னா ஸ்பிரிச்சுவலா நம்ம ப்ராக்ரஸ் பண்ணிக்க முடியும். சோ பகவான 3 விதங்கள்ல நம்மளால ரியலைஸ் பண்ணலாம். ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தோன்றாத அருவம். ஓகேவா? அடுத்தது என்ன அப்படின்னா 4 கை ரூபத்தோட நம்மளோட மனசுக்குள்ள உரையக்கூடிய பரமாத்மா. அடுத்தது அதுதான் இருக்கிறதுல மேஜர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதான் சுப்பீரியர், அதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா அது வந்து பகவான். அவங்க எங்க இருக்கிறாங்க? 2 கை ரூபத்தோட அவங்க கோலோக பிருந்தாவனத்துல கிருஷ்ணர் அப்படிங்கிற பெயர் கொண்டு இருக்கிறாங்க. சோ இதுதான் என்ன அப்படின்னா ரியலைசேஷன் ஸ்டெப்ஸ், ஸ்டேஜஸ். ஓகேவா? ஒண்ணா நம்ம கிராஸ் பண்ணிப்போம் அப்படின்னா நம்மளால யாருன்னு தெரியுது? நம்மளோட ஜீவாத்மா கூடயே நம்மளோட மனசுக்குள்ளே உரையக்கூடியவங்க அவங்கங்கிற ஒரு ஒரு நமக்கு அந்த நம்பிக்கைங்கிறது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் நம்ம ஆழமா தேட ஆரம்பிச்சோம் அப்படின்னா பகவான் இருக்கிறாங்க. அவங்க கோலோக விருந்தாவனத்துல அவங்களோட அசோசியேட்ஸோட அவங்க இருக்கிறாங்க. நம்மளும் முயற்சி பண்ணோம் அப்படின்னா நம்மளும் பகவானை நெருங்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு வலுவாகும். இதுதான் இதுதான் பகவான் ரியலைசேஷன் வருது. மத்தது 2.13. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. तेहिनोऽस्मिन् यदा तेहे कौमारं यौवनं जरा तदा तेहान्तरप्राप्तिः तीरस्तत्र न मुह्यति. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல மாற்றத்தால் திகைப்பதே இல்லை. இது என்ன? பதில் 1. ஓகேவா? இதெல்லாம் முன்னாடி உங்களுக்கு அந்த ஓவர்வியூ பார்க்கும்போதே உங்களுக்கு சொன்னதுதான் இப்ப இமேஜோட உங்களுக்கு அந்த வித் ஸ்லோகாவோட வருது. பதில் 1ஓடது என்ன? இரக்கம்னு சொன்னாங்கல்ல, நீ வந்து அந்த ஆத்மாவை கொல்லல, ஆத்மாவை வந்து கொல்லவும் முடியாது, ஆத்மா வந்து வெட்ட முடியாது, ஆத்மா வந்து துண்டாக்க முடியாது, அதை உலர்த்த முடியாது, அதை நினைக்க முடியாது, எரிக்க முடியாது, ஆத்மாவை எதுவுமே பண்ண முடியாது. ஓகேவா? ஆத்மாங்கிறது என்ன அப்படின்னா ஒண்ணு ஒரு தனித்தனியா பெக்யூலியரா இருக்கக்கூடியது. அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வச்சுட்டு அது பெக்யூலியரா இருக்கக்கூடியது. அது எதுதான் மாறும்? அந்த ஆத்மா போட்டு இருக்கிற அந்த உடல்ங்கிறது தான் மாறும். அந்த உடலும் அந்த ஒரு உடல் எடுக்குதான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது குழந்தையில இருந்து பிறப்பெடுத்து
எடுக்குது. பிறப்பு, அது அதுதான் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 டிஃபெக்ட்ஸ் ஆஃப் ஹியூமன் லைஃப்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னா ஜென்ம, மிருத்யு, ஜரா, வியாதி. ஓகேவா? பிறப்போம், அப்புறமேட்டு அது வளர்ந்து விட்டு நமக்கு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து டிசீஸ் வரும், ஓல்ட் ஏஜ் வரும், அப்புறம் டிசீஸ் வரும், அப்புறம் டெத் வரும். இந்த 4த்தையும் கிராஸ் பண்ணி என்ன ஆயிடுவோம் அப்படின்னா அந்த உடலை நம்ம விட்டுருவோம். அந்த ஆத்மாங்கிறது இந்த உடலை விட்டுட்டு போயிடும். அதுதான் இந்த இடத்துல கிராஸ் பண்ணிருக்கு பாருங்க. அந்த ஆத்மா வந்து குழந்தை பிறப்பெடுத்து ஒரு ஸ்டேஜா வளருது. வளர்ந்து அது ஒரு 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 பருவத்தை தாண்டி வரும்போது, ஓகேவா, இதுதான் 6 ஸ்டேஜ் சொல்லியாச்சு. பர்த், அதுக்கப்புறம் அந்த டீனேஜ் வளரும் பருவம், அடுத்தது வந்து அந்த மேரேஜ் திருமணம் பண்ணி வைப்போம், அடுத்தது ரீப்ரொடக்ஷன் மெச்சூரிட்டி கிடைக்கும், அடுத்து செரினிட்டி அது தளர்வடையதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா டிசீஸ் வந்து எல்லா உடலும் கிராஸ் பண்ணி ஆகணும். தேகத்தை உடையவனின் உடல் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறு வயது, இளமை, முதுமை, அப்புறம் நோய்வாய்ப்படுதல், இது எல்லாத்தையும் முடிச்சு கடந்து போய் கடைசியா என்ன ஆகுது இருக்குது அப்படிங்கறது மாதிரி ஆத்மா மரணத்தின் போது வேறொரு உடல், இது மரணம் அடைஞ்சிருச்சு இந்த உடல் அப்படின்னா இந்த ஆத்மா என்ன ஆகும் அப்படின்னு இன்னொரு உடலை தேடிட்டு போகும். ஓகேவா? இது வந்து கண்டினியூஸா அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே தான் இருக்கும். இந்த ப்ராசஸ் வந்து என்ன ஆகுது, ஆத்மா நித்தியமானதுனால இந்த உடல் வந்து கூடியது. இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கதை சொன்னா உங்களுக்கு இது இன்னும் ஈஸியா நீங்க புரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா ஜனக மகாராஜா இருக்காங்கல்ல, ஜனகர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதிலே ஆண்டவங்க. ஜனக மகாராஜா வந்து ஒரு நாள் வந்து அவங்களோட ரூம்ல தூங்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எதிரி நாட்டு மன்னன் வந்து ஜனகரை வந்து சண்டையில தோற்கடிச்சு ஜனகரை வந்து அந்த நாட்டை விட்டு வெளியேறாங்க. ஓகேவா? அந்த நாட்டுல இருக்கிறவங்க யாருமே என்ன பண்ணக்கூடாது, நாட்டோட எல்லை வரைக்கும் ஜனகருக்கு சாப்பாடு கொடுக்க கூடாது, தங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தண்டோரா போட்டுறாங்க. சோ ராஜா என்ன பண்றாங்க, அவங்களோட குடும்பம், குழந்தைகள், செல்வம், தன்னோட வீரர்கள், தன்னோட ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் விட்டுட்டு, அரண்மனையை விட்டுட்டு அவங்க வந்து நாடு கடத்தப்படுறாங்க. வேற நாடு எல்லை வரைக்கும் அவங்க போறாங்க. இந்த நாடு உள்ளார இருக்கிற வரைக்கும் அவங்களால என்ன செய்ய முடியல, அவங்களுக்கு சாப்பாடும் தங்குறதுக்கு இடமும் யாருமே கொடுக்கல. ஏன்னா புது ராஜாவோட அந்த அச்சுறுத்தல் அவங்க மேல பயந்துட்டு இவங்க செய்யாம இருக்கிறாங்க. சோ இவங்க வந்து இன்னொரு ஒரு நாட்டுக்கு போறாங்க. அங்க போனோம்னா அங்க ஒரு சத்திரத்தை பாக்குறாங்க. அன்னச்சத்திரம் இருக்குது. அந்த காலத்துல அதெல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. போனோடனே எனக்கு வந்து ரொம்ப பசியா இருக்குது, எனக்கு சாப்பாடு இருந்தா கொடுங்கன்னு அந்த அண்ணன் சத்திரம் வச்சிருக்கிறவர் அந்த ஓனர் என்ன செய்யறாரு, சாப்பாடு எல்லாம் இன்னைக்கு செஞ்சதெல்லாம் காலி ஆயிடுச்சு, ஒன்னும் சாப்பாடு எதுவும் பாக்கி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இல்ல எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நான் ரொம்ப சாப்பிடுறது இல்லை, அதனால நான் எனக்கு ரொம்ப களைப்படைஞ்சு இருக்கிறேன், தங்குறதுக்கு எனக்கு இடமும் வேணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் போய் பார்த்துட்டு சொல்றாரு, எல்லா பாத்திரமும் கழுவி எல்லாம் பண்ணியாச்சு, ரைஸ் வச்ச பாத்திரம் மட்டும் ரைஸ் அடியில ஒட்டிட்டு இருக்குது அப்படிங்கறதுனால அதுல தண்ணி ஊத்தி வச்சிருக்காங்க. பொதுவா காஞ்சு போயிடுச்சுன்னா நம்ம தண்ணி ஊத்தி வச்சிருப்போம்ல, அது அது இதானோன்னு அதுக்கப்புறம் அதை கிளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த பாத்திரத்தை அந்த மாதிரி வச்சிருக்காங்க. சோ அதுல இருந்து அடியில கொஞ்சோண்டு எடுத்தா ஸ்பூன் போட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ரைஸ் வரும், தண்ணியோட கலந்து அந்த ரைஸ் வரும், அது வேணுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டோன்னே எனக்கு கொடுங்க அப்படின்னு ஜனகர் சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அதை போயிட்டு கேட்கிறாரேன்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை எடுத்து நல்லா கரண்டி போட்டு அதை நல்லா சுரண்டிட்டு அதை எடுத்துட்டு வந்து அந்த ரைஸும் தண்ணியுமா ஒரு பவுல்ல போட்டு கொண்டு வந்து அந்த சத்திரத்தோட ஓனர் கொடுக்குறாரு. ஜனகர் அதை கையால வாங்க போற நேரம் இங்கிருந்து ஒரு காக்கா வந்து அதை வந்து தட்டி விட்டுருது. ஓகேவா? அவ்வளவு நாள் பசி, அந்த எதுவும் சாப்பாடே இல்லாம இதாவது கிடைச்சதே அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு என்ன வந்துருது, இந்த சாப்பாடு கீழே விழுந்துருது. ஐயோ என்ன இது என்னோட நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓன அரட்டுறாரு. அரட்டின உடனே அவருக்கு தூக்கம் கலைஞ்சிருது. ஓகே, தூக்கம் கலைஞ்சு அப்படி பெட்ல நேற்று உட்கார்றாரு. எல்லாரும் ஓடிட்டாங்க, மனைவி, அப்புறம் குழந்தை, பொண்ணு, எல்லாரும் ஓடுறாங்க. அவங்க ஹெல்ப் பண்றவங்க எல்லாரும் வராங்க. என்னாச்சுன்னு கேக்குறாங்க. இவரு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. ஓ, கண்டது கனவு. ஜனகர் வந்து கண்டது கனவுங்கிறது அவருக்கு அப்பதான் புரியுது. ஆனாலும் கூட அவருக்கு வந்து இது ஏன் இந்த மாதிரி ஒரு கனவு வந்தது, இது என்ன அர்த்தம் அப்படின்னு அவருக்கு புரியல. தன்னோட மந்திரிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்கிறாரு, தனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் கேட்கறாங்க. எது உண்மை, இதுவா அதுவா, எது உண்மை, இதுவா அதுவா, இப்படியே கேட்கறாங்க. மந்திரிகளுக்கு எல்லாம் என்ன ஆயிடுது, என்னடா இது ஜனக மகாராஜா இப்படி கேட்கறாங்க. ஜனகர் வந்து சாதாரணமா கிடையாது. ஜனகரை வந்து பெஸ்ட் லீடர்னு சொல்லிட்டு பகவான் பகவத்கீதையில சொல்லியிருப்பாங்க. 4th 5th சாப்டர்ல பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், யார நம்ம வந்து சூப்பர் அட்மின், யார ஒரு நல்ல லீடர் அப்படின்னு நம்ம சொல்லுவோமோ அவங்களதான் ஃபாலோ பண்ணுவாங்க எல்லாரும். ஓகேவா? ஒரு நாட்டோட ராஜா எப்படி இருக்கணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டினவங்க யாரு அப்படின்னா ஜனக மகாராஜா. சோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து அவங்களுக்கு கீழே வரக்கூடிய ஃபாலோயர்ஸ், அவங்களோட குடிமக்கள் எல்லாருமே அதே வழியில போனாங்களாம். எத்தெத்தாசுரதி ஸ்ரேஷ்டஸ்னு ஒரு ஸ்லோகம் வரும். அதுக்கு பகவான் எக்ஸாம்பிளா யார கொடுத்திருக்காங்கன்னா மகாராஜா அதுல எழுதியிருப்பாங்க. ஓகேவா? சோ அவ்வளவு ஒரு சிறப்பு மிக்கவங்க அவங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு குழப்பம் வந்துருது, எது உண்மை, இதுவா அதுவா அப்படின்னு. சோ இதை யாரு தீர்க்கிறது அப்படின்னா அஷ்டவக்ரர்னு ஒரு சேஜ் இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்போம். அஷ்டவக்ரர் வந்து இதுக்கான சிறப்பான கரெக்டான பதில் அவர் கொடுக்க முடியும். அஷ்டவக்ரர்னு ஏன் அவருக்கு பேர் வந்துன்னா 8 குணலா இருக்கணும் அவரோட உடல். ஆனா அவரும் நிறைய ஆத்ம ஞானம் தெரிஞ்சவர். அவர் எழுதின கீதை கூட இருக்குது, அஷ்டவக்ர கீதைன்னு அவர் எழுதினது இருக்குது.
மோஸ்ட்லி பகவத்கீதை சம்பந்தப்பட்ட இதே மாதிரி ரிலேட்டடான விஷயங்கள் தான் அதுலயும் பேசப்பட்டிருக்கும். அவரு வந்தோடனே அவர்கிட்ட கேக்குறாரு ஜனகர், எனக்கு ஏன் இந்த மாதிரி கனவு வந்துச்சு, எது உண்மை அப்படின்னு. உடனே இந்த கனவுல சொல்லுறாரு, நீங்க இங்க படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த கனவு வந்தது. கனவுல நீங்க சத்திரத்துல இருக்கும்போது இந்த ராஜா, இந்த பெட்டு, பக்கத்துல இருந்த மந்திரிகள், உங்களோட மனைவி, இந்த செல்வம், இந்த ஐஸ்வர்யம் எல்லாம் இருந்ததா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல, அங்க அதெல்லாம் மட்டும்தான் இருந்தது. ஓகே, நீங்க அங்க இருந்தீங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது அதாவது நீங்க முழிச்சுக்கிட்டீங்க, அதுல இருந்து கத்திட்டு முழிச்சுட்டீங்க. முழிச்ச உடனே நீங்க பெட்ல உட்கார்ந்து இருந்தீங்க, எல்லாரும் உங்களை சூழ்ந்துக்கிட்டாங்க. சூழ்ந்துக்கிட்ட போது அப்ப உங்களுக்கு இதெல்லாம் தான் இருந்தது. அந்த சத்திர ஓனரோ, அந்த காக்காவோ, அந்த பாத்திரத்துல அந்த ரைஸ், அந்த தண்ணியோ, இதெல்லாம் இருந்ததா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல, அதெல்லாம் இல்ல, இதெல்லாம் மட்டும்தான் இருந்தது. சோ எது ஒண்ணு இங்கேயும் இருந்து அங்கேயும் இருக்குதோ அது மட்டும்தான் என்ன அப்படின்னா நிலைத்தது, நித்தியமானது. ஓகேவா? ஒரு இடத்துல ஒண்ணு இருக்கும்போது இன்னொன்னு நம்ம அசம்ஷன்ல தான் பார்க்க முடியுது அப்படிங்கும் போது அது என்ன, அனித்தியம். அதுக்கு என்ன கிடையாது, அது டெம்பரவரி தான், அது பெர்மனன்ட் கிடையாது. சோ நீங்க இந்த ராஜாவா நீங்க இங்க இருக்கும்போது சத்திரக்காரங்களோ, அந்த சாப்பாடோ, அந்த காக்காவோ உங்களுக்கு தெரியல. அங்க நீங்க நிற்கும் போது இந்த மந்திரிகளோ, இந்த மனைவியோ, இந்த பெட்டோ, இந்த ராஜ்யமோ உங்களுக்கு தெரியல. ஆனா ரெண்டு இடத்துலயும் ஒரே ஒண்ணு இருந்தது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் தான். நான் அப்படிங்கிறது ஜனகருங்கிறது யாரு அப்படின்னா இந்த ஆத்மா. சோ ஆத்மா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துலயும் இருக்குது. சோ இந்த வாழ்வுங்கிறது அனித்தியம். எது மட்டும்தான் நித்தியம்? ஆத்மா மட்டும்தான் நித்தியம். ஆத்மாதான் என்ன பண்ணுது அப்படின்னா உணர்வு சார்ந்து எல்லா விஷயங்கள்லயும் போயிட்டு வர்றது எது அப்படின்னா ஆத்மா. சரியா? அது இதை உங்களுக்கு இந்த இடத்துல விளக்குறதுக்காக தான் இந்த ஸ்டோரி சொல்லினேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 23. எஸ் மாதாஜி. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ ந சைனம் க்லேதயந்த்யாபஹ ந சோஷ்யயதி மாருதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப ஆத்மாவோட அந்த ப்ராப்பர்ட்டிஸ் சொல்றாங்க. ஆத்மா என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணாது. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது. ஆத்மா நம்ம எதை வச்சும் கட் பண்ண முடியாது. நெருப்பால் எரிக்க முடியாது, நீரால் நனைக்கப்பட முடியாது, வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாது. ஏன்னா ஆத்மாவோட சைஸ் நம்ம சொல்லியாச்சு, 1/10,000 ஆஃப் த ஹேர் டிப். ஓகேவா? அந்த சைஸ் இருக்கிற ஆத்மா, அது கண்ணுக்கே புலப்படாத ஒரு அணு சைஸ்ல இருக்கிற ஆத்மா. அது நம்மளோட ஹார்ட்டுக்குள்ள ஒரு இடத்துல மூளையில இருக்குது. ஓகேவா? அந்த அணு ஆத்மா என்ன பண்ண முடியாது அப்படின்னா இந்த 4 விஷயங்களாலையும் அது அஃபெக்ட் ஆகாது. சரியா? இந்த ஆத்மா மட்டும்தான் இருக்கா நம்மளோட ஹார்ட்ல அப்படின்னு பார்த்தா போன ஸ்லோகால தான் சொன்னோம், ஆத்மா கூடயே பரமாத்மாவும் சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த ஆத்மா என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜீவாத்மா இங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தனக்கே சொந்தம், தான் தான் இது எல்லாத்தையும் நம்ம கொண்டு வந்தோம், இது எல்லாத்தையும் நம்ம தான் ஆட்சி பண்ண போறோம், இது எல்லாத்தையும் பல நாள் வச்சு நம்ம தான் அனுபவிக்க போறோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல ஆட்பட்டதுனால எல்லாத்தையும் ரசிச்சு ருசிச்சு பாத்துக்கிட்டு இருக்குது, எல்லாத்தையும் அனுபவிக்கணுங்கிற எண்ணம் அதுக்கு இருக்குது. ஆனா அது பக்கத்துல சைலண்டா எப்பவுமே இருக்கிறது யாரு அப்படின்னா பரமாத்மா. இப்ப இந்த 2 பேர்டு இருக்கு பாருங்க, ஒண்ணு ரெண்டுமே ஒரு மரக்கிளையில உட்காந்து இருக்கு. ஒரு பேர்டு என்ன பண்ணுது, அந்த மரக்கிளையில ஒட்டிட்டு இருக்கிற எல்லா ஃப்ரூட்டையும் பறிச்சு சாப்பிட்டுட்டே இருக்குது, அந்த பழங்களை சுவைச்சுக்கிட்டே இருக்குது. இன்னொன்னு என்ன அப்படின்னா பழத்தை எதையுமே சுவைக்கல, அது கம்முன்னு என்ன பண்ணுது அப்படின்னா சாட்சி பறவையா இந்த ஜீவாத்மா பண்ற வேலைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்குது. சோ இந்த பழங்களை சுவைக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம், ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம இங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம் அப்படிங்கிற எண்ணத்தோடய உழண்டுகிட்டு நம்ம இது எல்லாத்தையும் என்ஜாய் பண்றோம்னு நினைச்சிட்டு நம்ம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். சோ இந்த ஃப்ரூட்ஸை சுவைக்கிறதுனால மேல மேல நம்ம இதுக்கு ஆட்பட்டு போறோம், இதுலயே கட்டுண்டு போறோம். சோ பைண்டாய் என்ன ஆகுறோம், பிறப்புக்கு அப்புறம் மறுபடியும் இங்கே பிறப்பு, மறுபடியும் இறப்பு, மறுபடியும் பிறப்புங்கிற இந்த சைக்கிள்குள்ளேயே நம்ம இருக்கிறோம். இந்த சாப்பிடுறத இதை நிறுத்திட்டு நம்ம எங்க பார்க்கணும், அந்த மாதிரி இந்த மாதிரி ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம கவனிக்கிறத நிறுத்திட்டு நம்ம யாருக்கிட்ட நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா சாட்சி பறவையா உட்காந்துட்டு இருக்கிற பரமாத்மா கிட்ட. அப்ப அவங்க நமக்கு என்ன செய்வாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. பரமாத்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்டு இந்த ஆத்மா தன்னுடைய நிலையை புரிஞ்சுக்கிச்சு, தன்னுடைய செயல்பாடுகளை அதுக்கு மேல மாற்றி அமைச்சுக்கிச்சு அப்படின்னா அந்த செயல்பாடுகள் என்னவா இருக்கும், டிவோஷனல் சர்வீசஸா இருக்கும். அப்ப நம்மளால ஈஸியா பகவான் கிட்ட ரீச் ஆயிட முடியும். சோ ஆத்மாவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது எதாலையும் அது நம்மளால என்ன பண்ண முடியாது, கட் பண்ணவோ எரிக்கவோ நம்மளால முடியாது. 36. आवाच्य वादांश्च बहून् वदिष्यन्ति तवाहिदाः निन्दन्तस्तव सामर्थ्यं तदो दुःखदरं नु किम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பார். இது பதில் 2. ஓகேவா? பதில் 2 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்பமின்மை அப்படின்னு சொன்னாங்கல்ல,
ஃபர்ஸ்ட் இரக்கத்துக்கு சொல்லியாச்சு, நீ வந்து உடலை கொல்லல், நீ வந்து ஆத்மாவை கொல்லல, உடலை தான் கொல்ல போற. ஏன்னா ஆத்மாவை என்ன பண்ண முடியாது, கட் பண்ண முடியாதுன்னு பகவான் சொல்லிட்டாங்க. சோ நீ கில் பண்ண போறது எதை அப்படின்னா உடலம் மட்டும்தான். அப்ப ஆத்மாவை அந்த உடல்ல இருந்து நீ விடுவிக்கிற அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப 2வது பதில் கொடுக்குறாங்க இன்பமின்மைன்னு. அதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் ஒரு இன்பமின்மை அப்படின்னா, நீ இந்த மாதிரி இரக்கத்தின் வெளியிட்டால நீ வந்து என்ன பண்ண சண்டை மாட மாட்டேங்கிற. ஆனா எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, நீ கோழை, நீ சண்டை போட பயந்துட்டு, போர்க்களம் காண நீ பயந்துட்டு நீ வந்து போர்ல இருந்து தவிர்த்துடுற அப்படின்னு தான் நினைச்சு உன்னுடைய எதிரிகள் எல்லாரும் ரொம்ப உன்னை என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து அபியூஸ் பண்ணி பேசுவாங்க. ஓகேவா? அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும்? நீ வந்து இவங்களை கில் பண்றது இன்பம் இல்லைன்னு சொல்றியே, அது கிடையாது துன்பமான விஷயம். எது துன்பமான விஷயம்? ஒரு வீர சத்திரியனை அவனோட கெப்பாசிட்டி என்ன, அவனோட பொட்டன்சி என்ன அப்படிங்கறது அவனுக்கு நல்லா தெரிஞ்சவனை, அவனால எல்லாரையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறவனை போய் இவன் வந்து கோழைத்தனமா இவன் வந்து போரை விட்டுட்டான் அப்படின்னு எதிரிகள் சொல்றது, அந்த அபியூஸ் பண்றதுங்கிறது தான் என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப துன்பம் தரக்கூடிய ஒரு விஷயம். இத பகவான் இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு சொல்றாங்க, பதிவு பண்றாங்க. மத்தஜி 37. Yes, Mataji. Hado va prapsyasi sarvam jitva hokshyase mahim tasmat uttishta kaunteya yuddhaya krita nischayah. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம். இத கர்ம காண்டா மூட்ல நீ உன்னுடைய காரியங்களை செய்யணும் பகவான் சொல்றாங்கன்னு சொன்னமா, இந்த ரீசன் கொடுக்குறாங்க பாருங்க. நீ வந்து போரிட்ட அப்படின்னா, போர்ல ஜெயிச்சனா உனக்கு ராஜ்யம் கிடைக்கும். நீ தோத்து நீ கொல்லப்பட்டாய் நீ சொர்க்கத்தை அடையலாம். இரண்டுமே அனுபவிக்கக்கூடிய விஷயம் தான், ரெண்டுமே உனக்கு இன்பத்தை தரக்கூடியதுதான். எது துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னா, நீ ஜெயிக்காம, நீ போர்ல கலந்துக்காம நீ என்ன பண்ணிடுற, கோழையா நீ ஓடிடுறன்னு எதிரிகள் கொடுக்கக்கூடிய அந்த அபியூசிங் வேர்ட்ஸ் மட்டும்தான் உனக்கு துன்பத்தை தரக்கூடியது. மற்றது இரண்டா இருந்தாலும், நீ ஜெயிச்சாலும் நீ வந்து இந்த பூலகத்தை ஆளக்கூடிய இந்த ராஜ்ய பதவி எடுத்து நீ அனுபவிக்கலாம். தோற்று நீ கொல்லப்பட்டாலும் நீ சொர்க்கத்தை அடையலாம், அதுவும் ஒரு என்ஜாய்மெண்ட். சோ உறுதியுடன் எழுந்து போர் செய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த இடத்துல அர்ஜுனன் என்ன சொல்றாங்க அப்படின்னா கட்டி எழுப்புறாங்க, நீ வந்து போர் பண்ணி ஆகணும் அப்படின்னு. இந்த இடத்துல சொல்றதே என்ன அப்படின்னா, ஒண்ணு சொர்க்கலோகங்கள்ல போய் அவங்களால என்ன செய்ய முடியும், என்ஜாய்மெண்ட் பண்ண முடியும். ஏன்னா அவங்க விதிக்கப்பட்ட கடமையை செஞ்சுட்டாங்க. ஒரு சத்திரிய கடமை என்ன, போர் புரியணும். அந்த கடமையை அவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னாலே நமக்கு என்ன கிடைக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த பலனை எதிர்பார்க்காம நம்ம செஞ்சோம்னா கூட நமக்கு ஒரு நல்ல, அதோட விளைவு வந்து நிச்சயமா நல்ல விளைவாதான் இருக்கும். இன் ஒன் மோர் திங், அவங்க கொல்லப்படக்கூடிய இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மக்ஷேத்திரம், குருக்ஷேத்திரம். சோ அந்த போர்க்களத்துல இறந்தாங்க அப்படின்னா அவங்க போகக்கூடிய இடம் வந்து சொர்க்கலோகம் தான். அப்படி இல்லையா, நீ ஜெயிச்சிருவியா, ஜெயிச்சிட்டீங்கன்னா என்ன ஆகும், இந்த பூலகத்தை நீ ராஜ்யம் எடுத்து நீ வந்து ராஜாவா ஆளக்கூடிய அந்த ஒரு என்ஜாய்மெண்ட், அது ஒரு பிளஷர் தான். ஓகேவா? இந்த ரெண்டு பிளஷர்ல ஏதோ ஒண்ணு உனக்கு கிடைக்க போகுதுன்னு அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. மத்தஜி 2.40. Yes, Mataji. Neha vikramanaşosti pratyavayo na vidyate svalpam apyasya dharmasya trayate mahado bhayat. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. ஓகேவா? இது வந்து 3வது விஷயம். சரியா? இது அவங்க வந்து இதுலால நமக்கு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாவம் வரும் அப்படின்னு நினைச்சாங்கல்ல, பாவம் வராது. ஏன் அப்படின்னா புத்தியோட செயல்படணும். நமக்கு விதிக்கப்பட்ட கடமை, அதை வந்து நம்ம வந்து பலனை எதிர்பார்க்காம பகவான் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம பகவான்கிட்ட அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம அதை செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுல நமக்கு என்ன வராது, நிச்சயமா குறைவு வராது, இழப்பு வராது. நம்ம அதுல லூஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம செஞ்சோம், இந்த மாதிரி நம்மளோட கர்மங்களை வந்து நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். ஓகேவா? இது என்ன பகவான் அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. நீ என்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு உன்னுடைய செயல்களை நீ செயல்படுத்தின அப்படின்னா உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா உனக்கு ப்ராக்ரெசிவா தான் அந்த ரிசல்ட் அமையும். ஒரு பயத்துல இருந்து உன்னை காப்பாத்தும். இப்ப இவங்க வந்து ஆஞ்சநேயர் வந்து அவங்களோட வால்ல வந்து ஃபயர் செட் பண்ணிடுறாங்கல்ல. அவங்க ஸ்ரீலங்காவுக்கு போன போது அங்க என்ன செஞ்சிடறாங்க, அசுரர்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களோட வால்ல வந்து துணி கட்டிட்டு நெருப்பு வச்சிடுறாங்க. அந்த நெருப்பை பார்த்து பயந்துட்டு அவங்க என்ன செய்யல, ஐயோன்னு பயந்துட்டு அவங்க கடல்ல பிச்சு இந்த பக்கத்துக்கிட்டாங்க. அந்த வாலை நீட்டி பெருசாக்கிக்கிட்டாங்க. ஃபுல்லா கம்ப்ளீட்டா அந்த ஃபயர் அவங்களோட வால் ஃபுல்லா வரா மாதிரி பண்ணிட்டு சீதை இருந்தக்கூடிய அந்த அசோகவனத்துல அந்த மரம் இருக்கிற இடத்த தவிர பாக்கி எல்லா இடத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஃபயரை செட் பண்ணி விட்டுட்டாங்க. சோ என்னாச்சு, அதை எதை நினைச்சு செஞ்சாங்க, ராமருக்கு செஞ்சாங்க. அவங்க செஞ்சக்கூடிய கடமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்காக செஞ்சது. அவங்களுக்காக தான் தூது போனாங்க. அங்க போயிட்டு சீதையை பார்த்தாங்க. சீதையை பார்த்துட்டு திருப்பி ராமபிரான்ட்ட திரும்பி வர வழியில அவங்க செஞ்ச அந்த விஷயம்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா
அது அவங்களுக்காக சமர்ப்பணம் பண்ணப்பட்ட செயல். அதுல வந்து எவ்வளவோ இழப்பு இருந்தது. யாருக்கு அந்த இழப்பு அப்படின்னா அசுரகுலத்துக்கு அந்த இழப்பு இருந்தது. ஆனா அது மூலமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் ஒரு பயம்ங்கிறது வந்துருச்சு. சோ ராமபிரான் தான் எடுத்த அந்த ஒரு இதுல அந்த ஒரு எண்டவர் பண்ணாங்கல்ல, அந்த ஒரு முயற்சின்னு இருக்குல்ல, அந்த முயற்சியில ஒரு முன்னேற்றம்ங்கிறது கிடைச்சிருச்சு. நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த ஓஷனை கடந்து வந்து இந்த அசுரப்படையை வென்றுட்டு இங்க இருந்து சீதா மாதாவை திருப்பி நம்மளால கொண்டுட்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு சிறிய முன்னேற்றம் அந்த இடத்துல இருந்தது. சோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த கடமையை நம்ம செவனே செய்யணும். பலனை நம்ம பகவான் மேல நம்ம போட்டுட்டு அவங்க மேல நம்ம சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு என்ன இருக்காது, அதுல பயம் இருக்காது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து முன்னேற்றம்ங்கிறது நமக்கு நிச்சயமா கிடைக்கும். ஸ்வல்பம் அப்பியச தர்மசிய அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து ரொம்ப சிறிய செயலா இருந்தாலும் கூட அதுக்கு நமக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் நம்மளோட பாதையில கிடைக்குங்கிறதுதான் பகவான் இந்த இடத்துல கொடுத்த அஷ்யூரன்ஸ். மாதாஜி 47. Yes, Mataji. कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन मा कर्म फलहेतुर्भुः मा ते संकोस्त्व अकर्मणि. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. அதாவது கர்மா செய்யறதுல வந்து மொத்தம் 3 டிஃபரெண்ட் டைப்ஸ் இருக்குது. கர்மா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அகர்மான்னு ஒண்ணு இருக்கு, விகர்மான்னு ஒண்ணு இருக்கு, கர்மான்னு ஒண்ணு இருக்கு. ஓகேவா? அகர்மா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் நான் விகர்மாவை சொல்லிடுறேன். விகர்மாங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம எந்த செயல எப்படி செய்யணுமோ அப்படி செய்யாம மாத்தி செய்யறது, தீய செயல்களா செய்யறது, இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஃபாலோ பண்ணாம நம்ம மக்கள் விதிக்கப்பட்டிருக்குல்ல, செயல் இல்லாம இருக்கிறது. சரியா? மொத்தம் 3 இருக்குது. அகர்மால இருக்கலாம் நம்ம, அல்லது கர்மா பண்ணலாம், அல்லது விகர்மா பண்ணலாம். இந்த 3 இருக்குது. அதுல எது கூடவே கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா விகர்மா. அது என்ன? தீய செயல்கள் செய்யறது, அதை விட்டுருவோம். ஓகேவா? இன்னொன்னு மிச்சம் இருக்கிறது என்ன? கர்மா, அகர்மா. கர்மாங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம செஞ்சிடறது. அக்கர்மாங்கிறது என்ன அப்படின்னா செயல் இல்லாம சும்மா இருக்கிறது. சும்மா இருக்கிறதுங்கிறது எங்கேயுமே முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம ஒரு ஆத்மாவால சும்மா இருக்க முடியுமா? செயலற்ற தன்மையில நிலைச்சு இருக்க முடியுமா அப்படின்னா இருக்க முடியாது. சோ நம்ம என்ன பண்ணிடலாம், அக்கர்மாவையும் விட்டுறலாம். சோ பகவான் சொல்றது எது? கடமை, அந்த கர்மா, அதை நீ செய்யி. உனக்குன்னு விதிக்கப்பட்டதை மட்டும் செய்யி. உனக்குன்னு விதிக்கப்பட்ட விஷயத்த செய்யாம இன்னொருத்தவங்களோட விஷயத்தை எடுத்து செய்யறது, நம்மளோட விஷயத்த இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்து செய்ய சொல்றது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஓகேவா? சோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்ன இருக்குதோ அதை நம்ம செய்யணும். அதை செய்யறதுக்கு மட்டும்தான் நமக்கு அதிகாரம் இருக்கு. அந்த செயல்களோட பலன்கள் மேல நம்ம அதிகாரம் வச்சுக்க கூடாது. பலன்களை என்ன பண்ணிடணும், பகவான் மேல நம்ம அந்த பலன்களை போட்டணும். தான் சகாம கர்ம யோகம்னு சொன்னோம்ல, நம்ம விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம செஞ்சிடணும், எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லாம. அதோட பலன் எப்படியா இருந்தாலும் இது பகவான் பார்த்துக்கட்டும்னு என்ன பண்ணிடணும், நம்ம அதுக்கு மேல நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, ரைட்ஸ் வச்சுக்க கூடாது. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. அந்த விளைவு எப்படி இருந்தாலும் கூட, அது ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணிக்க கூடாது, நம்ம அதுக்கான அக்கௌண்டபிலிட்டியை நம்ம எடுத்துக்க கூடாது. ஓகேவா? கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் கட்டுதல் கொள்ளாதே. கடமையை செய்யாமல் இருக்கிறதுங்கிறதா என்ன அப்படின்னா அக்கர்மவாதியா இருக்கிறது. அக்கர்மானா என்ன அர்த்தம் அப்படின்னா செயலின்மை, சும்மா இருக்கிறது. ஓகேவா? அப்படி இருக்கிறதுக்கு நீ ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. பகவான் சொல்லியிருக்கிறாங்க, விகர்மா பண்ணவே கூடாது, அது தீய செயல்கள். அகர்மா பண்றதுக்கு நீ பற்றுதல் வைக்காத. சும்மாவே இருக்கிறதுங்கிறது ஆத்மாவால இருக்க முடியாத ஒரு விஷயம். சோ அந்த மாதிரி இருக்கணுங்கிற எண்ணம் நீ உங்ககிட்ட வச்சுக்காத. அப்ப 3வது என்ன அப்படின்னா கர்மா தான். அப்ப கர்மாங்கிறத எப்படி செய்யணும் அப்படின்னா, அந்த பற்றுதல் இல்லாம அந்த விஷயங்களை நீ செய்ய, அதோட பலன் மேலேயும் நீ பற்றுதல் வைக்காத, விளைவுகள்ல இருந்தும் நீ அப்பாற்பட்டு இரு. ஓகேவா? சோ இப்படி இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா அந்த இருமனம், டியூவாலிட்டிங்கிறது வராது. ஓகேவா? அதுக்காக தான் இதை சொல்லியிருக்கிறாங்க பகவான். நம்ம வந்து செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா நல்லது வருமா கெட்டது வருமா, நம்ம இது மற்றவங்களுக்கு வந்து இது வந்து நம்மள பாராட்டுவாங்களா இகழ்வாங்களா, இந்த மாதிரி நம்மளோட மைண்ட் வந்து சுவிட்ச் ஓவர் ஆயிட்டே இருக்கும். இதுக்கும் அதுக்கும் சுவிட்ச் ஓவர் ஆயிட்டே இருக்கும். இந்த மாதிரில இருந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா நம்ம போக்கஸ்டா பகவத் தொண்டு பண்ணிக்கிட்டே இருந்தா போதும். பகவத் தொண்டுங்கிறது என்ன? நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான். அதை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டோம்னா அது பேர் தான் பகவத் தொண்டு. Mataji 21, sorry, 2.41. Mataji. व्यवसायात्मिका बुद्धिः एकेह गुरुनन्दन बहुशाखाह्यनन्दाश्च बुद्धयो व्यवसायिनाम्. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा.
இப்படி இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னா போக்கஸ்டா டிட்டர்மைண்டா பகவத் தொண்டு பண்ணுவாங்க. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பார். இந்த இமேஜ்ல பாத்தீங்கன்னா தெரியும், துரோணாச்சாரியர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்கும் போது எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சது அப்படின்னா மரம் தெரிஞ்சது, மரத்துல இருக்க கிளைகள் தெரிஞ்சது, அப்புறம் பறவை தெரிஞ்சது. ஆனா அர்ஜுனனுக்கு மட்டும் என்ன அப்படின்னா அந்த பறவையோட கண்கள் தெரிஞ்சது. ஏன்னா கண்களை நோக்கி அந்த நீ வந்து அந்த அம்ப விடு அப்படின்னு சொன்னதுனால அர்ஜுனனுக்கு வேற எதுவுமே தெரியல. என்ன தெரிஞ்சதுன்னா கண்கள் மட்டும் தெரிஞ்சது. அப்ப எப்படி இருக்காங்க அவங்க? டிட்டர்மைண்டா இருக்கிறாங்க. தன்னோட கோல் என்ன அதை அச்சீவ் பண்ணணுங்கிறத முழு முயற்சி போட்டு அவங்க அந்த இடத்துல வந்து நம்பிக்கையோட இருக்கிறாங்க. சோ அந்த உறுதி வேணும், அந்த திடமான உறுதியோட அவங்க இருப்பாங்க. இவர்களது லட்சியம் ஒன்றே, குருவம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது மனம் அறிவோ பல கலைகளை கொண்டது. சோ நீ எப்படி இருக்கணும் அப்படின்னு பகவான் சொல்றாங்க அப்படின்னா, இந்த டுயல் மைண்ட் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ வந்து போக்கஸ்டா டிட்டர்மைண்டா நான் சொன்ன இந்த வழிகளை பின்பற்றி நீ வந்து போரிட எழுந்து தயாராகு அப்படின்னு பகவான் வலியுறுத்துறாங்க. அடுத்தது ஸ்திதாதிர் முனி அப்படின்னு ஒருத்தவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பகவான் சொன்னாங்கன்னு சொன்னோமா, அவங்களோட அறிகுறிகள் எப்படி இருக்கும், அவங்க நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அது 2.55ல பகவான் சொல்லியிருப்பாங்க. உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறான். அந்த தீரா அப்படிங்கிறவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சென்சுவல் திங்ஸ் எல்லாத்தையும் மேல அவங்களுக்கு என்ன இருக்காது அப்படின்னா பற்றுதல் இருக்காது. அது அது என்ன சொல்லலாம் அப்படின்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ் சொல்லுவோம், புலனுகர்ச்சி பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நமக்கு சில பேருக்கு என்ன ஆகும், சாப்பாடு கண்டா அவ்வளவு ஆசைப்படுவாங்க, மியூசிக் கேட்கறதுக்கு அவ்வளவு ஆசைப்படுவாங்க, அதுக்காக என்ன வேணாலும் தன்னை வந்து என்ன பண்ணிப்பாங்க, கஷ்டப்படுத்திப்பாங்க. ஓகேவா? வெளியில போயிட்டு நிறைய என்ஜாய் பண்ணிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே என்ன அப்படின்னா நம்மளோட சென்சுவல் ஆர்கன்ஸ் திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள் இதெல்லாம். ஓகேவா? சோ இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்க, இதெல்லாம் இருந்ததுனால கம்ப்ளீட்டா நம்மளோட மனசு என்ன ஆயிடும், அது பக்கம் போக்கஸ் ஆயிடும், நம்ம பகவானை நினைக்க மாட்டோம். ஓகேவா? சோ இந்த தீராங்கிறவங்க என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா இந்த ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் மேல அல்லது இந்த மாதிரி சென்சுவரி திங்ஸ் மேல தன்னோட போக்கஸை செலுத்த மாட்டாங்க. அந்த உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் சென்ஸை கிராட்டிஃபை பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க விட்டுடுவாங்க. இது 2.55ல பகவான் சொன்னாங்க. உங்களோட பேச்சுங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா 5.6 and 5.7ல சொல்லியிருக்கிறாங்க. இன்பம் துன்பம் பயம் கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. என்ன நடந்தாலும் தன்னை சுத்தி எது நடந்தாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஒரே மாதிரி அவங்க கம்போசிட்டா இருப்பாங்க. அவங்க எதுக்காகவும் கவலைப்பட மாட்டாங்க, எதுக்காகவும் புலம்ப மாட்டாங்க, அழ மாட்டாங்க, ஓவர்வெல்ம் ஆகி சிரிக்க மாட்டாங்க. எப்பவுமே ஒரே மாதிரியான உணர்ச்சிகளை தான் அவங்க காட்டுவாங்க. அவங்களோட பேச்சு மூலமா அவங்க அந்த மாதிரிதான் தன்னுடைய நடத்தையை காமிச்சுப்பாங்க. எப்படி இருக்கிறான் அப்படின்னா ஆமை தன் ஊட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல. ஆமை கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கிட்ட அதுக்கு தெரிஞ்சிடும் நமக்கு ஆபத்து வருது அப்படின்னாலே சுருக்கிக்கும்ல, தன்னுடைய உடலை வந்து தன்னுடைய ஓட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சுக்கும், அது தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக. அதே மாதிரி மனசை என்ன செஞ்சிருவாங்க, அவங்க கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. ஆமை தன்னுடைய ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல இந்த மனத்தை என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா எவ்வளவு சென்சுவல் ஆப்ஜெக்ட்ஸ் திங்ஸ் அவங்களை சுத்தி இருந்தாலும் கூட, எத்தனை விஷயங்கள் அவங்களை அட்ராக்ட் பண்றதுக்காக இருந்தாலும் கூட அது எதையுமே அவங்க கிட்டக்கே நெருங்க விடாம தன்னுடைய மனசை கம்ப்ளீட் அலைப்பாய விடாம கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்புறம் எப்படி நடந்து கொள்கிறான் அப்படிங்கிறது 64 to 72 வரைக்கும் பகவான் அந்த ஸ்லோகங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. ஏன் ஆசைகள் இருந்து விடுபடணும் அப்படின்னா ஆசைதான் எல்லாத்துக்கும் மூல காரணமா போகுது. இந்த மனம் வந்து ஒரு விஷயத்த மேல ஆசைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அடையணுங்கிறதுக்காக நம்ம போடக்கூடிய முயற்சிகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஓகேவா? அதை ஈஸியா கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம அதை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதோட நிறுத்துறோமா, நிறுத்த மாட்டோம். அதுக்கும் அடுத்தது அந்த மைல் ஸ்டோனை அடுத்ததுல தள்ளி வைப்போம். அதையும் ரீச் பண்ணிட்டோமா இன்னும் கொஞ்சம் தள்ளி வைப்போம். சோ நம்மளோட அந்த விஷயம், நம்ம அடையக்கூடிய அந்த விஷயங்கிறது அந்த அந்த டெரிட்டரிங்கிறது தாண்டிக்கிட்டே போயிட்டே இருக்கும். அடுத்தது இதோட நிறுத்துவோம்னா நம்ம நிறுத்தவே மாட்டோம். அதுதான் என்ன அப்படின்னா தீராத ஆசை. அந்த தீராத ஆசை இருந்ததுனாலே நமக்கு என்ன வரும், காமம் குரோதம் பயம் மயக்கம் அப்புறம் அறிவிழப்பு எல்லாம் வந்துரும். ஓகேவா? அப்ப என்ன ஆயிடுவோம், பகவானை கம்ப்ளீட்டா மறந்துடுவோம். நம்ம ஏன் இங்க வந்தோம், நம்ம திருப்பி ஏன்னா இந்த உடல் எடுக்கும் போது மட்டும்தான், மனித உடல் எடுக்கும் போது மட்டும்தான் நமக்கு இந்த ரெண்டு விஷயங்களுக்குமான வேறுபாடுகள் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கும் போது இதை we have to make use of this, இந்த ஜென்மாவை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். சோ ஆசைகள் இருந்து விடுபட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய அந்த சிதாதர் முனிங்கிறவங்க கண்டிப்பா எதை ரீச் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட கோல் பகவானோட திருவடி பாதம் அவங்கள ரீச் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ் நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் என்ன அப்படின்னா ஒரு தீரா அப்படின்னு புகழப்படுவோம். Mataji 2.55. Shri Bhagavan Uvacha Prajahati Yada Kaman Sarvan Partha Manogathan Atman Evatmana Dushtah
ஸ்தித பிரஜ்னஸ்ததோச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்தித பிரஜ்ஞஸ் அப்படின்னா யாரு அப்படின்னா நிலையான புத்தியுடையவர்கள். இப்ப பகவான் சொல்றாங்க, புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மனக்கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து, ஓகேவா, புலனுணர்ச்சிக்கு அப்படின்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ், அது எல்லாத்தையும் அந்த ஆசைகள் எல்லாத்தையும் யாரு விடுறானோ, தூய்மையுடன் அப்ப அந்த ஆசைகள்லாம் விட்டோம்னா தான் நம்மளோட மனசு வந்து கலக்கம் இல்லாம இருக்கும். எது மேலேயும் நமக்கு வந்து பிரியம் இல்ல, பற்றுதல் இல்ல அப்படின்னாலே தூய்மையான மனசுதான் நம்ம கொண்டவங்களா இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த ஆத்மா என்ன செய்யும், பரமாத்மாவை திரும்பி பார்க்கும். அப்ப பரமாத்மா என்ன செய்வாங்க, கரெக்டான பாதையை அந்த ஆத்மாவுக்கு காட்டுவாங்க. நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா பகவானோட அசோசியேட் ஆயிடுவோம். சோ அந்த மாதிரி தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். ஓகேவா, அதாவது அவங்களுக்கு என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா, இந்த சென்சுவல் ஆப்ஜெக்ட்ஸ் மேல எந்த விதமான பற்றுதலும் இருக்கக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய செயல், இந்த மாதிரி செயல் இருக்குது, இதுக்கு இந்த மாதிரி பலன் வரும் அப்படிங்கறத நினைக்க கூடாது. இந்த பலனோட விளைவு என்ன அப்படிங்கறத யோசிக்க கூடாது. நம்ம இந்த செயலை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இது கிடைக்கும் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது. அப்புறம் நம்மளுடைய புலன் திருப்திக்காக நம்ம வேலை செய்யக்கூடாது. ஓகேவா, இந்த எல்லா விஷயங்களையும் ஒருத்தவங்க செஞ்சாங்க அப்படின்னா அவங்க என்ன, தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவன். இதுக்கு வந்து ஒரு கதை, சின்னோண்டு கதை ஒண்ணு இருக்குது. லோமச்சர் அப்படின்னு ஒரு சிரஞ்சீவி ஒருத்தவங்க இருந்தாங்க, லோமச்சர்னு. இந்திரன் இருக்காங்கல்ல, இந்திரன் வந்து இந்திரலோகத்துல ஒரு பெரிய மாளிகை கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அவ்வளவு பெரிய மாளிகை, இந்த 14 லோகத்திலையும் வந்து இல்லாத ஒரு பிரம்மாண்டமான, ரொம்ப அழகான, ரொம்ப பெருசான ஒரு மாளிகை கட்டணும்னு இந்திரனுக்கு ஒரு ஆசை வந்தது. ஓகேவா, ஏன்னா நம்மளோட லைஃப் ஸ்பேன் ரொம்ப பெருசு. நம்ம இதுல இருந்து நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம என்ஜாய் பண்ணி வாழணும் அப்படிங்கிற ஆசை வந்ததுனால விஸ்வகர்மா தேவசக்தி இருக்காங்கல்ல, அவங்களை கூப்பிட்டு எனக்கு பெரிய பிரம்மாண்டமா ஒரு மாளிகை கட்டிட்டாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே விஸ்வகர்மாவும் தன்னுடைய அசோசியேட்ஸ், அவங்களோட ஆட்கள்லாம் இருக்காங்கள, சிற்பிகள் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு அவங்களும் பிரம்மாண்டமான மாளிகை கட்டுறாங்க. இவங்களுக்கு திருப்தியே வரல இந்திரனுக்கு. இங்க இன்னும் கொஞ்சம் பண்ணலாமே, இங்க இன்னும் கொஞ்சம் அதிகமா பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அந்த பிரம்மாண்ட மாளிகை மேல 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 பிரம்மாண்டமா போயிட்டே இருக்குது. ஆனாலும் திருப்தி அடையவே இல்லை இந்திரனுக்கு. நாரதர் ஒரு நாள் இந்த பக்கமா வராங்க. நாரதர் வந்தோடனே இந்திரன் கூப்பிட்டு கேக்குறாங்க. இந்திரன் நாரதத்தை காமிக்கணும்னு இந்திரன் ஆசை வந்து, நாரதரே இங்க வந்து பாருங்க, நான் கட்டுற அந்த மாளிகையை பாருங்க, நீங்க வந்து திரிலோக சஞ்சாரி, நீங்க பல லோகங்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. சோ உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி லோகத்தை, நீங்க இந்த மாதிரி ஒரு மாளிகையை நீங்க வேற ஏதாவது லோகத்துல பாத்திருக்கீங்களா, நீங்க வந்து பாத்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே நாரதரும் எல்லாம் சுத்தி முத்தி பாப்பாங்க. பாத்துட்டு, எனக்கு இதை பத்தி தெரியாது, ஆனா என்னை விட மூத்தவங்க இருந்தாங்க, லோமச்சர்னு ஒரு சிரஞ்சீவி. அவங்களுக்கு வந்து நீண்ட நாள் வாழக்கூடியவங்க. அவங்க வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா பல லோகங்களுக்கு அவங்க போயிட்டு வந்திருக்கிறாங்க. சோ அவங்க இதை பார்த்து உனக்கு வந்து கரெக்டான ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னேன்னு, சரி லோமச்சர் முனிவரை கூப்பிடுங்க அப்படின்னோட லோமச்சர் முனிவரும் வராங்களா, வந்து அவங்களை பார்த்தா இந்திரனுக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட உடல் ஃபுல்லா ரோமங்கள் இருக்கும், முடிகளா இருக்கும். அதனாலதான் அவங்க பேர் லோமச்சர்னு பேரு. அந்த உடல்ல இருக்கிற முடி ஒண்ணு விடாம எல்லாம் கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அவங்களோட உடலும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அழிஞ்சிடும். சரியா, அப்புறம் சிரஞ்சீவி அப்படின்னாலும் அவருக்கும் ஒரு நாள் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மரணம் அப்படிங்கிறது இருக்கு. அந்த மரணத்துக்கான நாள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட உடல்ல இருக்கிற எல்லா ரோமங்களும் உதிர்ந்துருச்சுன்னா. சரியா, அவங்க இடுப்புல ஒரே ஒரு சின்னோண்டு துணி கட்டி இருக்கிறாங்க, வேஷ்டி போட்டிருக்கிறாங்க. அப்புறம் தலைமையில ஒரு குட்டியோண்டு பாய் ஒண்ணு இப்படி விரிச்சு கையால புடிச்சிட்டு இருக்கிறாங்க. இத்தனைக்கு ஆச்சரியம் தாங்கல. என்ன முனிவரே, நீங்க என்ன இப்படி இருக்கிறீங்க, இடுப்புல ஒரு துண்டு கட்டிட்டு இருக்கிறீங்க, தலைமையில ஒரே ஒரு பாய் வச்சிருக்கீங்க, சின்னோண்டு பாய், இது போதுமா அப்படின்னு கேட்டோம். லோமச்சந்திரன், என்ன இன்றா, இதுல என்ன பிரச்சனை, எனக்கு வந்து இந்த உடலை வந்து மறைச்சுக்கிறதுக்கு இந்த சின்னோண்டு ஆடை போதும், அப்புறம் என்ன பெருசா நான் வாழ்ந்துட போறேன், என்னுடைய வாழ்நாள் வந்து ரொம்ப கம்மி, இந்த வாழ்நாளுக்கு இந்த வெப்பத்துல இருந்தும் குளிர்ல இருந்தும் மழையில இருந்தும் என்னை காப்பாத்துறதுக்கு இந்த சின்ன பாய் பத்தாதா, இதுக்கு போய் நான் பெருசா ஏதாவது ஒரு வீடை கட்டிக்கிட்டு நான் எதுக்கு வாழ்ந்து கஷ்டப்படணும், எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லி லோமச்சந்திரன் சொல்றாரு. இந்திரனுக்கு ஆச்சரியம் தாங்கல. ஐயோ, உங்களோட வாழ்நாளை பத்தி நீங்க சொல்றீங்க, என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னா, இதோ பாரு, என்னுடைய உடல்ல வந்து ஏற்கனவே ஒரு காயின் சைஸுக்கு முடியெல்லாம் கொட்டி போயிடுச்சு. அவரோட உடல்ல காட்டுறாரு. அந்த உடல்ல ஒரு பகுதியில என்ன அப்படின்னா ஒரு 1 ரூபி காயினை வச்சீங்கன்னா எவ்வளவு ஸ்பேஸ் அது ஆக்குபை பண்ணணும், அந்த ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய முடி பூரா என்ன இருக்கு அப்படின்னா கொட்டி போயிருக்குது. இந்த முடியெல்லாம் கொட்டி போயிடுச்சு. சோ ஒரு முடியா கொட்டுனுச்சு அப்படின்னா எனக்கும் இந்த உடலை விட்டு என்னோட உயிருங்கிறது பிரிஞ்சிட போகுது. இந்த மாதிரி ரொம்ப குறுகின காலகட்டத்துல இருக்கக்கூடிய நான் எதுக்கு வீடு மாட மாளிகை எல்லாம் கட்டிட்டு நான் எதுக்கு வாழ போறேன், எனக்கு இந்த பாய் பத்தாதா அப்படின்னு கேட்டாரு. அந்த ரோமம்ங்கிறது எப்ப தெரியுமா விழும், ஒரு பிரம்மாவோட மறைவு போது. சரியா, ஒரு ரோமம் அவரோட உடல்ல இருந்து எப்ப விழும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மா மறையும் போது ஒரு ரோமம் விடும்.
பிரம்மாவோட ஆயுட்காலம் எவ்வளவுங்கிறது உங்களுக்கு 4th சாப்டர்ல வரும். ஓகேவா? ஒரு பிரம்மாவோட ஆயுட்காலம் என்னங்கிறது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா 16 இந்திரர்கள் மாறினாங்க அப்படின்னா ஒரு பிரம்மாவோட நாள்னு அர்த்தம். ஓகேவா? 16 இந்திரர்களோட ஆயுட்காலம் முடிஞ்சது அப்படின்னா பிரம்மாவோட ஒரு நாள். அந்த மாதிரி 365 நாள் ஆனா ஒரு வருஷம், அந்த மாதிரி 100 வருஷமான ஒரு பிரம்மாவோட ஆயுட்காலம். ஒரு பிரம்மா இறந்துடுறாங்க அப்படின்னா ஒரு உடம்புல இருந்து ஒரு முடி விழுதுன்னு அர்த்தம். நம்மளால கணக்குலே பார்க்க முடியல. இது வந்து நம்மளோட சிந்தன சக்திக்கு அப்பாற்பட்டது. ஆனாலும் இதுக்கு ஒரு முடிவுங்கிறது இருக்கு. இது இன்ஃபினிட்னாலும் அதுவும் ஒரு இடத்துல டெஃபினட் ஆகும். சரியா? சோ இப்படி ஒரு வாழ்நாள் வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த லோமச்ச முனிவரே என்ன சொல்றாரு, குறுகின வாழ்நாள் உள்ள இந்த வாழ்க்கையில இந்த உடலை பாதுகாத்துக்கிறதுக்கு எனக்கு இந்த பாய் பத்தாதான்னு கேக்குறாரு. அப்ப இந்திரனுக்கு எப்படி இருக்கும்? ஓகேவா? சோ தான் வந்து என்னமோ ரொம்ப நாள் வாழ்ந்து இந்த ஆஸ்தி எல்லாத்தையும் அனுபவிக்கிற மாதிரி நம்ம ரொம்ப பிரம்மாண்டமான மாளிகை வேணும்னு நினைச்சோமே. ஆனா இவங்க எப்படி இருக்கிறாங்க, அந்த லோமச்ச முனிவர தன்னோட தெய்வீக உணர்வுல எப்பவுமே நிலை பெற்று இருக்கிறதுனால தன்னோட சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா திறந்துட்டு அவங்களால இப்ப என்னவா இருக்க முடியுது, சாட்டிஸ்ஃபைடா சந்தோஷமா இருக்க முடியுது. ஆனா எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான மாளிகை கட்டினாலும் கூட ஒரு குறை இருக்குதே, இன்னும் இதை கொஞ்சம் விருத்தி பண்ணலாமா, இதை இன்னும் கொஞ்சம் சரி பண்ணலாமான்னு அவங்களோட மனசு என்ன பண்ணுது, அடுத்தது நினைச்சு ஏங்கிக்கிட்டே இருக்குதே, இந்த சந்தோஷம் நம்மளால ரீச் பண்ண முடியலையே அப்படின்னு இந்திரனுக்கு ஒரு வெட்கம் வந்து தலை குனிஞ்சதா ஒரு கதை இருக்குது. ஓகேவா? 2.62 methods. ध्यायतो विषयान् पुंसः संगस्तेषु भजायते संवाद संजायते कामक्रोधो विजायते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. பலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால், சரியா, அந்த மாதிரி நமக்கு ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மனிதனுக்கு அதன் மேல பற்றுதல் வந்துடும். ஓகேவா? நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சது அப்படின்னா நம்ம வந்து ஒரு பையனே ஒரு மார்க் வாங்குறோம் அப்படின்னா, நீ வந்து சென்டம் வாங்குறியா மேத்ஸ்ல, சோ உனக்கு என்ன பண்றேன், ஒரு கேட்ரிட்ஜ் பென் வாங்கி தரேன் அப்படின்னு நம்ம ப்ராமிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். சென்டம் அவங்க வாங்கிடுவாங்க, நம்ம கேட்ரிட்ஜ் பென் வாங்கி தரோம். உடனே என்ன செய்வாங்க, நெக்ஸ்ட் டைம் நான் இதே மாதிரி வாங்கினேன்னா எனக்கு வந்து வேற ஒரு பெண் வாங்கி தரீங்களா. அவங்களோட ஆசைகள்ங்கிறது அதிகமாயிட்டே போகுது. இதாவது ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி அவங்களோட தன்னோட செயல்பாடுகளை வளர்த்துக்க ஆரம்பிப்பாங்க. சாதாரணமா இந்த ஜட உலகத்துல ஒரு மனிதனோட இயல்புங்கிறது என்னங்கிறத சொல்ல வரேன். சோ அந்த அந்த மாதிரி புலநோக்கு பொருட்கள் மேல நம்மளோட ஈர்ப்புங்கிறது வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட செயல்பாடுகளை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே போறோம், நிறுத்தவே மாட்டோம் நம்ம. ஓகேவா? அது அந்த மாதிரியே அதை சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால மனிதன் அதன் மேல் பற்றுதல் மேல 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 வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. சோ ஒரு விஷயத்த மேல நமக்கு விடாப்பிடியா ஒரு ஆசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆசை பூர்த்தி பண்ணிக்கிற வரைக்கும் நம்ம அந்த செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். அது நடந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, அது நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தீராத ஆசை என்னவாகும், கோபமா மாறும். ஓகேவா? கோபமா மாறும். இப்ப வந்து விஸ்வாமித்திரர் கதை கூட நம்ம பார்த்திருக்கிறோம். வசிஷ்டர் போறாங்க வசிஷ்டர் இடத்துக்கு. அங்க வந்து அங்க ஒரு கன்று, இந்த காமதேனு, அதை வச்சு அவங்க வந்து இருக்கிறவங்க எல்லாருக்கும் படை வீரர்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. வசிஷ்டர் ஒரு இதுல காட்டுல தவம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு ராஜ்யத்தை சேர்ந்த அத்தனை பேரும் வந்தவங்க, அவ்வளவு படை வீரர்களுக்கும் ராஜாவுக்கும் தேவையான அத்தனை விதமான ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையும் அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செஞ்சு தர்றதுக்கான ஒரு பசுவை அவங்க வச்சிட்டு இருக்காங்கன்னா, சரி ஓகே நம்ம போனோம், நம்மள அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணாங்க, நம்ம அவங்களுக்கு பை சொல்லிட்டு நம்ம திரும்பி வந்துடலாம்னு விஸ்வாமித்திரர் நினைச்சாங்களா? நினைக்கல. இப்படி ஒரு பொருள் வந்து காட்டுல இருக்கக்கூடிய உங்ககிட்ட எதுக்கு இருக்கணும், ராஜாவா இருக்கக்கூடிய என்கிட்ட தானே இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அந்த காமதேனு பசுவை தான் தூக்கிட்டு போகணும்னு ஆசைப்பட்டாங்க. அதோட அவங்க சாட்டிஸ்ஃபை ஆயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன வந்திருக்காது, அவங்களுக்கு பல்வேறு விதமான நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. ஒண்ணா அவங்க நிறைய எண்டவர் பண்ணிட்டே இருந்தாங்க, நிறைய எஃபர்ட்ஸ் போட்டாங்க. போட்டு ஃபைனலா அவங்க பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கினாங்க வசிஷ்டர் வாயால, அது வேற விஷயம். ஆனாலும் என்ன அப்படின்னா அவங்க வந்து தன்னை வந்து தெய்வீக பாதையில நிலைநிறுத்திக்கிட்டாங்க. எதனால வசிஷ்டருக்கு இந்த மாதிரியான ஒரு பசு உங்களுக்கு கிடைச்சது, அவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி அவங்க பிளெஸ்ட் ஆனாங்க அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு புலப்பட்டதுனால அவங்க என்ன செய்யறாங்க, தன்னோட பாதையை மாத்திக்கிட்டு அவங்களும் அந்த மாதிரியான அந்த சத்திரிய பதவியை விட்டுட்டு அவங்க வந்து என்ன செஞ்சிடறாங்க, காட்டுல தவம் பண்ண ஆரம்பிச்சு அவங்களும் இந்த ராஜ்ய பதவியை கம்ப்ளீட்டா விட்டுட்டு அவங்க எங்க வந்துடுறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்துடுறாங்க. தவம் பண்றது மூலமா அவங்களுக்கு நிறைய பலன்கள்லாம் கிடைக்குது. பகவான் வந்து அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, மேல மேல வரங்களை கொடுக்குறாங்க. அவங்களும் ஒரு காலத்துல என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா வசிஷ்டருக்கு சமமான ஒரு பதவி, அந்த ஒரு ரிஷி அந்த பதவி உங்களுக்கு கிடைக்குது. ஓகேவா? ஆனா அது எல்லாத்துக்கும் முன்னாடி என்ன இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய தீராத ஆசை, அந்த காமதேனு பசு மேல அவங்களுக்கு இருந்த தீராத ஆசை, அந்த காமம். அந்த காமத்துல இருந்து அவங்களுக்கு கோபம் வந்தது, கிடைக்கல, அது வரல.
வசிஷ்டரும் கொடுக்கல, அதனால உங்களுக்கு என்ன வந்தது, கோபம் வந்தது, சண்டை வந்தது, பிரச்சனைகள் நிறைய வந்தது. இதுதான் நடக்கும். ஓகேவா? மனக்குழப்பம் வந்ததுனால அவர் யாரு, எவ்வளவு பெரியவங்க, அவங்க மகரிஷி, அவங்க அந்த ரிஷி கிட்ட போய் நம்ம சண்டை போடுறோமே அப்படிங்கிற அறிவு இல்லாம அந்த அறிவு இழந்துடுறாங்க விஸ்வாமித்திரர். ஓகேவா? அதை நம்ம வந்து மேப் பண்ணி பார்த்துப்போம். இந்த மாதிரியான விஷயத்துக்கு புலநோக்கு பொருட்கள் மேல நம்ம ஆசை வச்சோம் அப்படின்னா, நமக்கு புராணத்திலேயே இந்த மாதிரி ஒரு கதை இருக்குங்கிறத நம்ம ரிலேட் பண்ணி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு பகவான் சொன்ன இந்த கருத்து நமக்கு மனசுல ஆழமா பதியும். 63 மாதாஜி. Yes, Mataji. क्रोधात् भवति सम्मोहः, सम्मोहात् स्मृति विभ्रमः, स्मृतिभ्रंशात् बुद्धिनाशः, बुद्धिनाशात् प्रणश्यति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும். சோ இது அப்படியே வழி வழியா வர்றதுதான். ஃபர்ஸ்ட் வந்து காமம். அந்த காமம் அதிகரிச்சு அப்படிச்சுன்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா கோபம் வரும். கோபத்துல இருந்து பூரண மயக்கம் வரும். மயக்கம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வராது அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தி செயல்படாது. மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பு ஏற்படுகிறது. அந்த நினைவு குழம்புவதால் என்ன ஆகும், அறிவு இழக்கப்படும். அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். ஓகேவா? சோ ஒரு விஷயத்த நம்ம அடையணும் நம்ம மேல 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 முயற்சியை போட போட என்ன ஆகுறோம் அப்படின்னா பகவான் மேல இருந்து நம்ம ரொம்ப தள்ளி வரும். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம இங்க வந்ததுனால நம்ம ஃபாலிபிள் சோல்ஸ் சொல்லியாச்சு, தவறி விழுந்த ஆத்மாக்கள்னு சொல்லியாச்சு. இங்க இருந்து நம்ம மறுபடியும் பகவான்கிட்ட போறது என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம யோசிக்காம நம்ம என்ன செய்யறோம், மேல மேல இங்க இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே நம்ம தான் கொண்டு வந்தது, நம்ம தான் எல்லாத்தையும் அனுபவிக்க போறோம், இந்த ஜட உலகத்தை ஆளணும், இது ஆக்கிரமிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை வந்துருது. அந்த ஆசையோட காரணத்தினால என்ன பண்றோம், மேல மேல இந்த ஒரு டெம்பரரியான விஷயத்து மேல நம்மளோட நோக்கத்தை கொண்டு போயிட்டு அதுக்காகவே நம்ம போராடிக்கிட்டே இருக்கோம். அப்ப என்ன ஆகுது, நம்மளோட ஆசை இங்க இருக்குதா, சோ நீ இங்கே இருன்னு பகவான் விட்டுறாங்க நம்மள. பகவான் எப்பவுமே என்ன செஞ்சுறாங்க, நமக்கு ஃப்ரீவில் கொடுக்குறாங்கன்னு சொல்லி இருக்கிறோம். ஏன்னா பகவான் கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களும் நம்ம கிட்டயும் இருக்குது. அவங்கள்ட்ட வந்து அழகு, செல்வம், அறிவு, திறமை, ஓகேவா, அடுத்தது புகழ், அப்புறம் துறவு, எல்லாமே ஜாஸ்தி இருக்குது. அவங்கள்ட்ட இருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த சக்தி தான் நம்மன்னு சொல்லி இருக்கிறோம், பிராக்மெண்ட் தான் நம்ம. சோ அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அத்தனை ஐஸ்வர்யங்களும் ஃபுல்லா இருக்குது. நம்ம எல்லாருக்கிட்டையும் அந்த 6 ஐஸ்வர்யங்கள்ல ஏதோ 1 2 கம்மியான அளவுல இருக்குது. ஆனா இந்த கம்மியான அளவே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நிறைய இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம தான் இந்த உலகத்தை ஆட்சி பண்ண போறோம், நம்மகிட்ட இருக்கிறது எல்லாத்துக்கும் சோல் ப்ரொப்ரைட்டர் நம்ம தான், இது எல்லாத்துக்கும் நம்ம தான் ஓனர்ஷிப் கொண்டாடிட்டு உட்காந்துருக்கிறோம். ஓகேவா? அப்படி இருக்கிறதுனால உனக்கு ஞாபகம் ஃபுல்லா இங்க இருக்கா, உன்னோட போக்கஸ் எல்லாத்தையும் நீ இந்த ஜட இயற்கை மேலேதான் வச்சுட்டு இருக்கியா, சோ நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு நமக்கு அடுத்த பெர்த்தை இங்கே கொடுக்குறாங்க. ஆஃப்டர் டெத் நம்ம எகெயின் இங்கே தான் பெர்த் ஆகிறோம். சோ ஜட வாழ்க்கையிலேயே மறுபடியும் விழுந்துடுறோம். இதுதான் அந்த இந்த அந்த நம்ம பார்த்ததுக்கான மேப்பிங். இதுதான் புலன்களின் பொருட்கள் மேல நமக்கு வந்து பற்றுதல் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள சென்சுவல் ஆப்ஜெக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா நம்மள வந்து ஃபர்ஸ்ட் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி இருக்கும், நமக்கு திருப்தி கொடுக்குற மாதிரி இருக்கும், நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் இது மேல நம்ம ரொம்ப ஜெல் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட பாண்டேஜ் இதுல வளர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகுது, நம்ம எல்லாருமே வந்து கண்டிஷன்டு சோல் ஆயிடுறோம், கட்டுண்ட ஆத்மாக்கள் ஆயிடுவோம். சோ இந்த இணைப்பு மூலமா நமக்கு என்ன வருது அப்படின்னா காமம், அதாவது தீராத ஆசை. நம்மளுக்கு சாதாரணமா இருந்த ஒரு ஆசைங்கிறது நமக்கு ஒரு விஷயம் கிடைச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னா அது தீராத ஆசையா மாறிடுது. அந்த காமம், அதை நம்ம அந்த ஆசையை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக சில செயல்களை செய்யறோம். அந்த இடத்துல அந்த காமம் சாட்டிஸ்ஃபை ஆகலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வரும், கோபம் வரும். கோபம் வந்தது அப்படின்னா அது எங்க கொண்டு போகும் அப்படின்னா நம்மள மயக்க நிலைக்கு கொண்டு போகும். மயக்க நிலைங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நினைவு குழம்பிய நிலை. நினைவு குழம்பிய நிலை அப்படி அந்த நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னா என்னால என்ன செய்ய முடியாது, தீரா மாதிரி இருக்க முடியுமா? சித்தர் முனி அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையும் அவங்க சொன்னாங்கல்ல, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட குணங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்ல. சோ அந்த தீராவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் ஏதாவது நம்மள்ட்ட இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. நினைவு குழம்பு இலையில நம்மளோட மனசுங்கிறது, நம்மளோட அறிவுங்கிறது நமக்கு கண்ட்ரோல் ஆகியே இருக்காது. அதை ஒண்ணு ஒரு இடத்துல பிச்சுட்டு நிற்கும். அப்ப என்ன ஆகும், கம்ப்ளீட் அறிவிழப்பு. அந்த அறிவிழப்பு இருந்தது அப்படின்னாலே நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே தகாத செயல்களா ஆகும். அப்ப வீழ்ச்சிங்கிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே ஜட உலகத்துலதான். மறுபடியும் இங்க இறந்து மறுபடியும் இங்கே பிறப்போம். இங்க நம்ம இந்த சைக்கிள்குள்ள நம்ம செஞ்ச செயல்கள் வந்து ஓரளவுக்காத நல்ல செயல்களா இருந்தது அப்படின்னா நம்ம என்ன ஆகும், இதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல மேம்பாடு கொண்ட ஒரு இடத்துல நம்ம போய் பிறப்போம். மனித உடல் எடுத்தோ அல்லது வேற ஏதாவது ஒரு உடல் எடுத்தோ ஒரு நல்ல இடத்துல பிறப்போம். ஆனா நம்ம செயல்கள் எல்லாமே வந்து நம்மளோட ஆசையை பூர்த்தி பண்ணிக்கணுங்கிறதுக்காக நம்ம எப்படி வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் வாழலாம்னு நம்ம வந்து தீய செயல்களை செஞ்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது விகர்மா, இந்த கர்மாலே விகர்மான்னு ஒண்ணு சொன்னா, விகர்மா அப்படிங்கிற செயல்களை செஞ்சிருந்தோம்னா என்ன ஆயிருக்கும், வீழ்ச்சி அடைந்த விட்டு நம்ம இதை விட கீழான ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா நம்ம கண்டிஷன்டு சோலா இருக்கிறதுனாலதான், இருக்கிற எல்லா விஷயங்கள் மேலேயும் ஆசை வைக்கிறதுனாலதான். ஆசை வச்சதுனால அது எல்லாத்தையும் அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளோட மனசுல வர்றதுனாலதான். இது பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க.
அர்ஜுனனின் ஆட்சேபனைக்கு கிருஷ்ணாவின் கீரிகள் என்ன அப்படிங்கறத இப்ப நம்ம பார்த்தோம். இதோட இந்த சாப்டர் நமக்கு பினிஷ் ஆகுது. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருபஸ்ய கிருபசிந்துபியே வச்ச பரிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய், அனந்த கோடி வைஷ்ணவிஸ் கி ஜெய். ஹரே கிருஷ்ண.